நமஸ்காரம். உங்க அம்மா எப்படி இருக்காங்க மாதாஜி? பரவாயில்லையா மாதா? அப்பா ரொம்ப நாள் ஆச்சு இப்படி பார்த்து. கீச்சு கீச்சுன்னு சாப்பிட்டேன். இதுல பறவைகள் சத்தம் கேட்குது. யாருடைய வீட்டுல பறவைகள்னு தெரியல. அனுசூய மாதாஜி கேக்குறது. மாதாஜி அவங்களும் கிளாஸ் கேக்குறாங்களா மாதாஜி? அந்த பறவைகளும் கிளாஸ் கேக்குறாங்க. நீங்க சொல்றது கேட்க அவங்களும் ரெடியா இருக்கிறாங்க மாதாஜி. ஐயோ, பகவானுடைய லீலைகள் இல்லையா, அதுதான் மகத்துவம் வாய்ந்தது. ஆமா மாதாஜி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராதா மாதவ குஞ்ச பிகாரி. ஜய கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி. ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरदारी. जय गोपी जन वल्लभा गिरिवरदारी. जय गोपी जन वल्लभा गिरिवरदारी. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यशोदनन्दन व्रजजन रञ्जन. यमुनदीरावनचारी. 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 जय राध माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. हरे कृष्ण माताजी. हरे नमस्कार. नमस्कार. ओम नमो भगवते वासुदेवाय. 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 नारायणं नमस्कृत्य नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं
देवीं सरस्वतीं व्यासं ततो जयाम् उदीरयेत् ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु आभद्रेषु नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवयाम् नित्यं भागवतसेवया भगवत्य उत्तमे भगवती उत्तमश्लोके भक्ते भवते नैस्तिके. भक्ति भवति नैष्ठिकी. So reading from Bhagavatam, நாம் இன்னைக்கு 15வது ஸ்லோகத்துக்கு சொல்லணும். 16 17 படிக்கணும். இதுக்கு சொல்லணும் 15க்கு. ஆமா 15க்கு இது மீனிங் சொல்லணும். 16 படிக்கணும். இதோட அந்த அத்தியாயம் முடியுது. ஓகே, பிரேமா மாதாஜி 16 படிங்கோ. அடுத்து ஜெய மகாலட்சுமி மாதாஜி 17. ஓகே, ஹரே கிருஷ்ணா. 14 சொல்லியாச்சு மச்சாஜி, 15க்கு தான் சொல்லணும். மாத்தி மாத்தி பேசுறீங்கோ. ஹரே கிருஷ்ணா. 16 வாசிங்க நீங்க. நாயாவத் ஏதன் மன ஆத்மலிங்கம் சம்சாரதா பவனம் ஜனஷ்ய யச்சோக மோகாமய ராகலோப வைரானுபந்தம் மமதாம் விதத்தே. வாசிங்க. எது மாத்தாஜி? நாயாவத் ஏதன் மன ஆத்மலிங்கம் சம்சாரத நாபாவனம் ஜனஸ்ய யசோக மோகமய ராகலோப வைரானுபந்தம் மமதாம் விதத்தே. ந இல்லை, யாவத் அதுவரை, ஏதத் இந்த, மனம் ஆத்மலிங்கம் ஆத்மாவின் பொய்யான நியமன தோற்றத்தினால், சம்சாரதாப உலகின் துன்பங்களில், ஆவவனம் வளரும் நிலத்தலம், ஜனஸ்ய உயிர்களின், யத் அது, சோகம் மோகம், ஆமய பிணியின், ராக பன்றின், லோப துக்கத்தின், வைர பகைமையின், அனுபந்தம் விளைவு, மமதாம் உடைமை உணர்வு, விதத்தை அளிக்கிறது. மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஆத்மாவின் நியமனமான மனமே உலகின் அனைத்து துன்பங்களுக்கும் காரணமாகும். ஆத்மாவின் இந்த உண்மை தெரியாத வரையில் அவன் பருவுடலின் துன்ப நிலையினை ஏற்றுக்கொண்டு இப்பிரபஞ்சத்தினுள் பல்வேறு நிலைகளில் அலைகிறான். மனமானது பிணி, சோகம், மோகம், பற்று, துக்கம், பகைமை போன்றவற்றினால் பாதிக்கப்படுவதனால் அது அடிமைத்தனத்தையும் உலகில் ஒரு பொய்யான நெருக்கத்தையும் உருவாக்குகிறது. பொருளுரை. பௌதீக அடிமைத்தனத்திற்கும் விடுதலைக்கும் மனமே காரணமாகும். அந்த மனம் நான் இந்த உடல் என்று நினைக்கிறது. தூய மனம்தான் பருவுடல் அல்ல என்பதை நன்கு அறிகிறது. ஆகையினால் மனமே அனைத்து பணிகளுக்கும் செயல்களுக்கும் ஆதாரமாகிறது. உலகின் மாசிலிருந்தும் தொடர்பிலிருந்தும் உயிர் பிரித்து தனியே இருக்காதவரை மனமானது பிறப்பு, இறப்பு, பிணி, மோகம், பற்று, துக்கம், பகைமை போன்றவற்றில் ஆழ்ந்திருக்கும். இந்த நிலைமையில் உயிர்கள் கட்டுப்பட்ட நிலையில் உலக துன்பங்களை அனுபவிக்கின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய மகாலட்சுமி மாதாஜி. பிராவ்ருத்யயம் ஏனம் தத் அதப்ரவீர்யம் உபக்ஷேயாத் ஏதிதம் அப்ரமத்த புரோர்ஹரே சரணோபா தனாஸ்த்ரோ ஜிஹி வேபீகம் ஸ்வயம் ஆத்ம மோக்ஷம். हरे कृष्ण माताजी. प्रारुद्यं येनं तत् अदप्रवीर्यम् उपेक्षयात् एतितम् अप्रमत्त गुरोर्हरे चरणोपसनास्त्रो
ஜகீவியபீகம் ஸ்வயம் ஆத்மமோக்ஷம் பிராத்ருப்யம் தடுத்து நிறுத்த முடியாத பகைவன் ஏனம் இந்த மனம் தத் அது அதப்ர வீரியம் மிக மிக ஆற்றல் வாய்ந்தது உபேக்ஷயா புறக்கணிப்பதால் அத் ஏதிடம் தேவையின்றி ஆற்றல் அதிகரிக்கின்றது அப்பிரமத்த மோகமின்றி இருப்பவன் குரு ஆன்மீக குருவின் ஹரே முழுமுதற் கடவுளின் சரண திருவடி தாமரைகளை உபாசனா அஸ்திர வழிபடுதல் என்னும் ஆயுதத்தினை பிரயோகித்து சுயமாக ஆத்ம மோட்சம் உயிர்களின் சட்டபூர்வமான நிலையினை மறக்கிறது. மொழிபெயர்ப்பு என் பொருளில் எழுதுவது தெய்வத்திரி ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். அடக்க முடியாத இந்த மனமே உயிர்வாழியின் ஆற்றல் மிகுந்த பகைவனாவான். ஒருவன் இதனை புறக்கணித்தாலோ அல்லது இதற்கு சந்தர்ப்பம் அளித்தாலோ இது மேலும் மேலும் வளர்ந்து வெற்றி பெறும் நிலையினை எய்துகிறது. உண்மை என்ற போதிலும் இது மிகவும் வலிவுடையதாகும். இது ஆத்மாவின் சட்டபூர்வமான நிலையினை மறைத்திருக்கிறது. ஓ மன்னனே, ஆன்மீக குரு மற்றும் முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளுக்கு தொண்டு செய்வது என்னும் ஆயுதத்தினால் இம்மனத்தை மிகுந்த கவனமுடன் வெற்றி கொள்ள முயல்வாயாக, இதனை செய்வாயாக. பொருளுரை: மனிதனை வெல்லவோ புறக்கணிக்கவோ மனதை தானே மத வருதுல மனிதனை வெல்லவோ புறக்கணிக்கவோ ஒரே ஒரு எளிமையான கருவிதான் மனம் எப்போதும் நம்மிடம் இதை செய் அதை செய் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே மனதின் கட்டளைகளுக்கு பணியாதிருக்க நாம் மிக்க தேர்ச்சி பெற்றவர்களாக இருத்தல் வேண்டும். படிப்படியாக மனம் ஆத்மாவின் கட்டளைக்கு படியுமாறு பயிற்சிப்படுத்த வேண்டும். மனதின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று ஒன்றும் இல்லை. ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் மனதை கட்டுப்படுத்த ஒருவன் அதிகாலை விழித்தது முதல் இரவு உறங்கும் வரை காலணியால் அடித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். இதனை ஒருவன் செய்யவில்லை எனில் மனதின் ஆணைகளுக்கு அடங்கி ஆக வேண்டி உள்ளது. மற்றொரு சிறந்த முறை ஆன்மீக குருவின் கட்டளைகளை கடுமையாக பின்பற்றி இறைபணியில் ஈடுபடுவதாகும். பிறகு மனம் தானே கட்டுப்பாட்டிற்கு வரும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஸ்ரீல ரூப கோஸ்வாமிக்கு உபதேசிக்கிறார். பிரம்மாண்ட பிரமிதே கோண பாக்யவான் ஜீவ குரு கிருஷ்ண பிரசாதே பாய பக்தி லதா பீஜ. ஒருவன் பக்தி தொண்டியின் விதையினை குரு மற்றும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் கருணையினால் பெறும்பொழுது அவனது உண்மை வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ஆன்மீக குருவின் கட்டளைக்கு ஒருவன் கீழ்ப்படியும் பொழுது கிருஷ்ணனின் கருணையினால் அவன் மனதிற்கு செய்யும் தொண்டிலிருந்து விடுதலை பெறுகிறான். இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 11வது அத்தியாயமான மன்னர் ரகுகுணனுக்கு மானுட பரதர் உபதேசித்தல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மதன். தேங்க்யூ மதன். தேங்க்யூ மதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारोभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातं अहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ईश्वरम्. ओके. नायावत् येदां तनुभृन् नेत्रन् नरेन्द्रः वितूयमायां वयुनोदयेन विमुक्तसङ्गोजितषष्ठसबत्तेनो वेदात्मतत्त्वं ब्रह्मति तावत्. ஸோ இப்போ நாம ரகுகண மன்னருக்கு கண்டினியூஸா இப்ப ஜடபாரதர் அறிவுறுத்தி கொண்டிருக்கிறார் இல்லையா? அதான் நாம இங்க பார்த்துட்டு இருக்கோம். கட்டுண்ட ஆன்மா இப்பருவுடலை ஏற்றுக்கொண்டிருக்கும் வரையிலும் பௌதிக உலகம் இன்ப மாசில் இருந்து விடுதலை பெறாத வரையிலும் தனது 6 பகைவர்களின் வென்று அவன் தனது ஆன்மீக ஞானத்தை விழிப்பினால் தன்னுணர்வு
நிலைக்கு வராத வரையிலுமே அவன் இந்த உலகில் பல்வேறு இடங்களில் பல்வேறு உயிரினங்களில் அலைந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து அவனுக்கு. அதுதான் அவுட்கமே. இப்ப வந்து நம்முடைய பாவமும் புண்ணியமும் அந்த 2 அக்கௌண்ட் இருக்கு இல்லையா? அந்த 2 அக்கௌண்ட்டுமே வந்து 0 ஆகணும். அப்பதான் நம்ம வந்து மோட்சத்திற்கு எலிஜிபிள். இல்லைன்னா கிடையாது. புண்ணியம் இருந்தாலும் நாம் இங்க வரணும், பாவம் இருந்தாலும் நம்ம இந்த இடத்துல வரணும் இல்லையா? கூட்டத்துல என்ன இருக்கோ அது அத்தனையும் அனுபவிக்க நாம இந்த இடத்துல வரணும். ஸோ அதனால இது வந்து ஒரு சட்டையை போட்டு செகண்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே பார்த்தீங்கன்னாக்கா பிரபுபாதர் அந்த பரப்பட்டுல ரொம்ப அழகா சொல்வார். அதாவது இது அர்ஜுனனுக்கான ஒரு விளக்கத்துக்காக அவன் கொடுத்து, ஆனா அது நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்ம அதை பயன்படுத்திக்கணும் இல்லையா? இப்ப நீச்சலே தெரியாதவன் வந்து தண்ணியில இறங்கிட்டான் இல்லையா? சோ அப்படிப்பட்டவனை வந்து காப்பாற்றணும்னு நினைச்சிட்டு யாராவது குதிச்சா அவனுடைய சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தா அந்த சட்டை மட்டும்தான் வரும் இல்லையா? அந்த அந்த மனிதன் வந்து அதிலேயே தான் உழண்டு கொண்டிருப்பான். ஸோ அது போல நம்ம வாழ்க்கை நிலையும் அதுதான் இல்லையா? நம்ம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் நாம பயிற்சி செய்தால் இல்லையா? அப்ப நாம என்ன ஆகலாம்னாக்கா அந்த கடல்ல போய் நாம அதாவது கடல்ல போய் நம்ம கடலை கட்டுப்படுத்த வேணும்ன்ற அந்த ஒரு எண்ணம் கண்டிப்பா இருக்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம இந்த இயற்கையினுடைய ஆஹ் உந்துதலால் இல்லையா நமக்கு என்ன பிடிச்சதோ அது மட்டுமே வந்து நம்முடைய செயல்களில் எடுத்து சென்றால் அது நமக்கு நன்மை தீமை ரெண்டுமே வந்து கொடுக்க வல்லது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ எது வரைக்கும் இந்த பௌதீக உலக இன்ப மாசிலிருந்து நாம விடுதலை அடையவில்லையோ அது வரைக்கும் நாம கட்டுண்ட நிலையிலிருந்து நாம இன்னும் விடுதலை அடையல. ஸோ அவ்வாறு அந்த நிலை செல்லும் பொழுது ஆக்சுவலி ஸோ தன்னுடைய 6 பகைவர்களை வென்று, யார் இந்த 6 பகைவர்கள்? காம குரோத மோக லோப மன மத்சரி மத மக்ஷரம். மாச்சரி. இந்த 6மே இந்த ஹிருதயத்துல இருக்கு. ஓகே, கவரிங் இங்க ஸ்ட்ராங்கா இருக்குனால்தான் நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் நம்ம புத்தியை உபயோகப்படுத்தி நம்ம என்ன பண்றோம், செயல்படுறோம். மேலும் அவன் இந்த இந்த உலகில் பல்வேறு இடங்களில் பல்வேறு உயிரினங்களுக்குடன் வந்து அலைந்து கொண்டிருக்க வேண்டி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்? மீண்டும் மீண்டும் பிறப்பை வந்து அந்த நபர் வந்து தவிர்க்க முடியாது. ஒருவேளை யோகத்தில் முழுமையடையாத ஒரு யோகியா இருந்தா இந்த ஜென்மத்திலுமே வந்து அவர்களுக்கு ஃபேவரபிள் கண்டிஷன்லாம் பகவான் கொடுக்குறாரு இல்லையா? ஸ்ரீமதாம் ஐ திங்க் தெர் இஸ் ஸ்லோகா இன் 4th சாப்டர்னா 4th சாப்டர்ல வருது. ஸோ அதாவது நல்ல செல்வந்தர் வீட்டில் இல்லைன்னா ஒரு நல்ல அரிஸ்டோக்ராட்டிக் ஃபேமிலி வீட்டில் ஸோ அந்த மாதிரி ஒரு இடங்கள்ல வந்து அவர்கள் பிறந்து மேலும் வந்து பக்தியை அபிவிருத்தி செய்து கொள்றதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்தோம். ஆனா எது வரைக்கும் நாம இந்த 6 விதமான கலங்கங்களை புரிஞ்சிக்காம நம்முடைய செயல்படும் தன்மையில எந்த ஒரு மாற்றம் இல்லாம நாம் எடுத்து சென்றோம்னா மீண்டும் மீண்டும் வந்து இந்த இடத்துல பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு இயற்கையினாலே நம்ம இங்க வருவோம் இல்லையா? ஸோ தத்துவத்துல இருக்கிறவங்க அட்லீஸ்ட் தேவர்களிட பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரஜோல இருக்கிறவங்க மீண்டும் இந்த புவிக்கே வருவாங்க இல்லையா? ஸோ அடுத்து வந்து தமஸ்ல இருக்கிறவங்க கீழ் உலகங்களுக்கு வந்து தள்ளப்படுவாங்க. ஸோ பேஸ்ட் ஆன் தேர் அவங்களுடைய ஆஸ்டரிட்டி லெவல் வச்சுதான் அதை வந்து பகவான் நிர்ணயிப்பார். ஸோ அதனால யாருக்கு என்ன வழங்கணுன்றது பகவானுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் நம்ம விரும்பினை நிமித்தமாக நம்முடைய கடமையை ஆற்றுவதற்கு மட்டும் தயாராக இருக்க வேண்டும். மேலும் ஒருவனது மனம் உலகியல் கருத்தில் ஆழ்ந்து இருக்கும் பொழுது அவன் தான் ஒரு குறிப்பிட்ட நாடு, இனம், குடும்பம் போன்றவற்றை சேர்ந்தவன் என்று கருதுகிறான் இல்லையா? சோ மனசு வந்து உலகியல் கருத்து எப்படி மெட்டீரியலிஸ்டிக், அதாவது பௌதிக தளத்தின் மீது மனசு லைத்திருந்தால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம என்ன சம்பாதிக்கணும்ன்றதை பத்தி யோசிக்கணும் இல்லையா? ஸோ எப்படி சம்பாதிக்கணும்ன்றதை பத்தி நம்ம யோசிக்கிறோம் இல்லையா? ஸோ அவன் என்ன பண்றான், நிறைய சம்பாதனை பண்றான். ஆனா அதனால என்ன பிரயோஜனம்? அந்த அத்தகைய நபர் ஒரு வாரம் இருக்கலாம் இல்லையா? ஸோ எனிதிங் வந்து நம்ம குறுகிய காலகட்டம் தான். அதனால நம்ம எப்பவுமே இந்த மனதை வந்து பக்குவப்படுத்தணும். மனது வந்து இன்டெலிஜென்ஸ், அது என்ன அறிவிலிருந்து அந்த அந்த மனசுக்கு வந்து அந்த இணைப்பு வந்து இருக்கும். ஆக்சுவலி மனசு நினைக்கிறது புத்தி வந்து அது எந்த குணாதிசயத்தோட வந்து ஐக்கியமா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வந்து செயல்பட ஆரம்பிக்கும்.
ஸோ ஒரு குறிப்பிட்ட அவன் தான் ஒரு குறிப்பிட்ட நாடு, நான் பரத கண்டம் மட்டும்தான், நான் தமிழ்நாடு மட்டும்தான், அதுலயுமே நான் பிறந்த கோயம்புத்தூர் தான், இப்படிலாம் நம்ம எடுத்துட்டு போறோம் இல்லையா, அதுதான். ஸோ இனம், குடும்பம் போன்றவற்றை சேர்ந்தவனாக கருதுகிறான். அதாவது உபாதி நியமங்கள் என்று அழைக்கப்படுகின்றது. மேலும் இவற்றிலிருந்து ஒருவன் விடுதலை பெற வேண்டும் அப்படின்னா இந்த மாதிரியான உலகியல் விஷயங்கள்ல இருந்து நாம கண்டிப்பாக தூரமாக விலகினால் நமக்கு அதாவது இந்த இந்த உலகியல் செயல்களால் ஏற்படக்கூடிய நிலைகள்ல இருந்து நாம் வந்து என்ன ஆகலாம், தவிர்த்து விடலாம் இல்லையா, பக்குவமான மனசை வந்து எடுத்துட்டு வரலாம். சோ அதான் சர்வோபாதி விநிர்முக்தம். சொல்லுங்க, சர்வோபாதி விநிர்முக்தம் சர்வோபாதி தத்பரத்வேன நிர்மலா ரிஷிகேஷா ரிஷிகேனா கேவ பக்தி உச்சதே. பக்தி உத்தமா. உச்சத்தை, உத்தமம் கிடையாது, அது அந்யாபிலாஷ சூன்யம் கதை. உச்சத்தை சர்வோபாதி விநிர்முக்தம் நிர்மலம் ஏனோ நிர்மலம் வரும். ஒரு நிமிஷம். I think இது சர்வோபாதி விநிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம். அதுதான் நிர்மலம் மட்டும் தான் வந்து தத் பரத்வேன எங்க போச்சு. ரிஷிகேஷா ரிஷிகேன சேவனம் பக்தி உச்சத்தை இல்லையா. ஸோ அதாவது பக்தி என்பது என்ன, அனைத்து புலன்களையுமே வந்து இறைவனுடைய சேவைக்கு வந்து உபயோகப்படுத்துறது. ஸோ மேலும் வந்து இந்த உயிர்வாழி இல்லையா, இந்த உயிர்வாழி பகவானுக்கு தொண்டு புரியும் பொழுது இரண்டு விதமான நிலைகளை பற்றி பார்க்கலாம். there are two side effects இல்லையா. ஒன்று வந்து நமக்கு இந்த பௌதிகத்திலிருந்து விடுதலை இல்லையா, இன்னொன்று வந்து நம்ம எப்பவுமே இறை தொண்டலை வந்து ஆழ்ந்திருக்கிறதுக்கான அந்த ஒரு நிலை, நம்ம புலன்கள் எல்லாமே வந்து பக்குவம் அடைந்து இல்லையா. ஸோ அது வந்து தூய்மைப்படுத்தப்பட்டு ஆகிவிடுகின்றது என்று சொல்லப்பட்டது. ஓகே, ஸோ இது ரொம்ப முக்கியமான ஒரு சர்வோபாதி. ஓகே, இவ்வாறு ஒருவன் விடுதலை பெறாத வரையில் அவன் என்ன ஆவான், மீண்டும் மீண்டும் இந்த இடத்துக்கு வந்துட்டே இருப்பான். மனித வடிவம் என்பது இத்தவறான கருத்துக்களை கலைந்தெறிவதற்கு உரியதாகும். சோ இது செய்யப்படவில்லை என்றால் ஒருவன் மீண்டும் பிறப்பு சுழலில் வந்து விட வேண்டியது. ஸோ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்துமே மனதை ஆன்மீக தளத்திலிருந்து செயல்படுத்த வேண்டும். பௌதிக தளத்தில் செயல்பட்டால் நாம வந்து இந்த பௌதிக செயல்களுக்கு கட்டுண்டவராகின்றோம் இல்லையா. அதனால நாம வந்து வேறு பிறவி எடுக்கும் போது ஸோ நம்முடைய செயல்பாடுக்கு ஏற்றவாறு நம்முடைய உடல்ல என்ன இருந்ததோ உணர்வுகள் அதற்கேற்றவாறு அது கிடைக்க பெறும். நான் யாவத் ஏதன் மன ஆத்மலிங்கம் சம்சாரதா பவனம் ஜனஷ்ய யச்சோக மோகமய ராக லோப வைரானுபந்தம் மமராம் விதத்தே. ஸோ ஆத்மாவின் நியாயமான மனமே உலகில் அனைத்து நியமனமான ஓகே, அதாவது நியமனமான யமா நியமா இல்லையா, அந்த டூஸ் அண்ட் டோன்ஸ் இல்லையா. அது அந்த ஒரு வேர்டு தான் இது. ஸோ எல்லா துன்பங்களுக்கும் காரணம் இதுதான். அப்படின்னா மனம் போன போக்குல வந்து நாம செயல்படுவது. ஆத்மாவில் இந்த உண்மை தெரியாத வரையில் ஒருவன் பருவுடலின் துன்பங்களை ஏற்றுக்கொண்டு இப்பிரபஞ்சத்தில் பல்வேறு நிலைகள்ல வந்து அலைகின்றான் இல்லையா. மேலும் மனமானது என்னென்ன கிடைக்கும், அதுக்கு பிணி இல்லையா, உடல் உபாதைகள், சோகம் துக்கத்தை கொடுக்க வல்ல செய்திகள், அடுத்து வந்து மோகம் ஒன்றின் மீது வந்து இப்படின்னா இருக்கோ அதை அடைஞ்சே தீரணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இது, அதுதான் மோகம். பற்று என்பது ஆசை. மேலும் வந்து துக்கம் ஒரு செயலினுடைய விளைவு இல்லையா. நாம் ஆற்றக்கூடிய செயல் பௌதிக தளத்துல செயல்பட்டோம்னா
அதனுடைய விளைவுமே பௌதிகமா தான் இருக்கும். அங்கே நாம எந்த சங்கல்பம் கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ அதற்கேற்ற பலன்களையுமே நாம வந்து எதிர்கொள்வோம். ஸோ அதுதான் டிஃபீட். ஓகே, பகைமை சுலபத்துல பகைமை கொடுக்க வல்லது. நம்ம எப்போ உடல் தளத்திலிருந்து செயல்படுகிறோமோ அந்த இதை வந்து கண்டிப்பா நம்ம பக்கத்து வீட்டுக்காரு, எதிர் வீட்டுக்காரு யாருடைய நம்ம வந்து சண்டை போட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். அப்படின்னா பேசிக்கலி ஒரு பௌதிகவாதி அவன் வந்து தான் யார் என்பதையே உணர்ந்து கிடையாது. அதனால அவன் செய்ய வேண்டிய காரியங்கள் அனைத்துமே வந்து அவனுடைய எண்ண ஓட்டத்துல எது ரைட்டு இல்லையா, அவனுடைய ஆசைகள் இதெல்லாம் தான் அவன் வந்து பார்க்கறான். ஸோ ஆனா அது கரெக்டான விஷயம் கிடையாது. அது அடிமைத்தனத்தை உலகில் ஒரு பொய்யான நெருக்கத்தை உருவாக்குகிறது இல்லையா. அதாவது அடிமைத்தனம் ஐ திங்க் இன் ஆப்கானிஸ்தான்ல பார்த்தீங்கன்னாக்கா இட் இஸ் தெர் இஸ் எ லா ஆல்சோ. ஸ்லேவரிக்கு லாவும் வந்து இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. அதாவது அவங்க எத்தனை ஸ்லேவ்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம், அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு அவங்க வந்திருக்காங்க. ஸோ யாரையுமே அடக்கி ஆள முடியாது இல்லையா. அதுதான் நம்ம பகவத்கீதையில படிக்கிறோம், மனசு வந்து அடங்காதது. எல்லாம் நம்ம தெரிஞ்சிருந்தோம். நம்ம இந்த பௌதீக செயல்கள்ல என்ன பண்றோம், பௌதீகமாக மட்டுமே செயல்படும். அதுதான் நம்மளை வந்து மீண்டும் மீண்டும் ஒரு பிறப்பு எண்ணக்கூடிய அந்த சக்கரத்துல வந்து நம்மளை வந்து விடுறது. ஸோ அதனால நாம் வந்து எப்படி செயல்படணும் அப்படின்னாக்கா, அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ் எங்க இருக்கணும்னாக்கா விஸ்டம் ரிலேட்டடா இருக்கணும். ஓகே, ஸோ அதாவது விஞ்ஞான தளத்தை நோக்கி செல்லணும் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டது. மேலும் பௌதிக அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கு மனமே காரணமாகும். ஸோ அதாவது நம்ம கட்டுணர் நிலைக்கு கூட மனம்தான், விடுதலை அடையத்துக்கும் கூட மனசுதான். ஸோ அசுத்த மனம் நான் இந்த உடல் என்று நினைக்கிறது இல்லையா. ஸோ அதாவது இது செகண்ட் ஆஃப் நம்ம இப்போ படித்தோம் இல்லையா. ஸோ எதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணக்கூடாது, எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இதெல்லாம் படித்தோம். இப்போ நம்ம எப்படிலாம் கட்டுண்ட நிலைக்கு தள்ளப்படுகின்றோம் என்பதையுமே போன ஸ்லோகம் படித்தோம். இப்போ இறைவனுடைய கருணை மற்றும் நிமித்தமாக செயல்படக்கூடிய நம்முடைய நண்பர்கள், உறவினர்கள், இவங்க எல்லாருமே. ஸோ இப்படி நான் இந்த உடல் அல்ல என்று அந்த அதாவது பௌதீக அடிமைத்தனத்துக்கும் விடுதலைக்கும் மனமே காரணம். எல்லாத்துக்குமே மனமே மிகச்சிறந்த நண்பனும் அவன் மிகப்பெரிய எதிரியும் ஆவான் இல்லையா. ஸோ இந்த அந்தணன் வந்து அசுத்த மனம் அப்படின்னா இந்த 6 விதமான அழுக்குகளெல்லாம் நம்ம உடல்ல தேக்கி வச்சிருக்கோம்ல, அதுதான் வந்து அசுத்த மனம் இல்லையா. ஸோ நான் இந்த உடல் என்று நினைக்கிறது. ஸோ அப்ப எல்லாமே வந்து நான் உடல், என்னை எப்படி அவர் சொல்லலாம் அப்படின்லாம் வந்து பேச ஆரம்பி. மேலும் ஆகையினால் மனமே அனைத்து பணிகளுக்கும் செயல்களுக்கும் ஆதாரமாயிடும். ஃபைனலா அல்டிமேட் டெஸ்டினேஷன் எது, மைண்ட். கண்ட்ரோல் ஆஃப் மைண்ட் தான் ரொம்ப முக்கியம். மேலும் உலக மாசிலிருந்தும் தொடர்பிலிருந்தும் உயிர் பிரிந்து தனித்தே இருக்காத வரை செக்லூடட் பிளேஸ் ஜாம் அந்த மாதிரி இடத்துலலாம், அதாவது நம்ம இருந்து ஆஸ்டரிட்டிஸ் பண்றது இல்லையா. செக்லூடட் பிளேஸ்னா ஒரு தனித்து இருந்து செயல்படுறது ரொம்ப முக்கியம். ஆகையினால் ஆனா இது வந்து தப்பம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் இதெல்லாம் பொருந்தும். ஆனா பக்தனுக்கு வந்து பக்தர்கள் கூட்டத்தோடு இருந்தால் மட்டும்தான் அந்த நான் உடல் அல்ல என்றதை வந்து உணர்வதற்கான அந்த பிராப்தம் வந்து கிடைக்கும். இல்லை என்றால் அசத்சங்கத்துல நம்ம ஜாயின் ஆனோம்னா கண்டிப்பா நாம தவறிடுவோம். இதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆகையினால் மனமே அது அவனை சிறந்த நண்பன் மற்றும் அவனை மிகப்பெரிய எதிரியும் ஆவான் இல்லையா. தமிழ்ல ராவும் இருக்கு. மேலும் உலகின் பயிற்சியில் மாசில் இருந்தும் அப்படின்னா இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட மாசுகள் தொடர்பில் இருந்து உயிர் பிரித்த தனித்து இருக்காத வரை, தனித்து வந்து இல்லாத வரை மனமானது எப்படி இருக்கும்னா பிறப்பு, இறப்பு, பிணி, மோகம், பற்று, துக்கம் இல்லையா, பகைமை போன்றவற்றில் வந்து ஆழ்ந்திருக்கும். இத்தனையுமே நம்ம வந்து மைண்ட்ல வச்சுக்கணும். ஸோ நம்ம பிறக்கிறது நம்முடைய கர்ம பலனால, பிறந்த பிறகு வளர்றோம் இல்லையா. அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளவு வயது அடையிறோம். ஸோ அதன் பிறகு என்ன ஆகுதுனாக்கா நமக்கு வாழ்க்கையில இதெல்லாம் நமக்கு தேவை அப்படிங்கிறத வந்து அளவிட முடியாத ஆசைகளை வந்து வளர்த்துக்கிறது இல்லையா. அதன் மீது அந்த வஸ்துக்கள் மீது பற்றுகளை வந்து வளர்த்துக்கிறது. ஸோ அது கிடைக்காம போகும்போது நமக்கு பகைமை மற்றும் துக்கம் வந்து சேரும்.
ஸோ இதெல்லாம் ஆழ்ந்து நம்ம சிந்திக்கும் பொழுது இதையெல்லாம் நம்ம வெல்லணும். இதெல்லாம் வெல்லலைன்னா நம்ம வந்து கண்டிப்பா கஷ்டம். ஸோ மீண்டும் இந்த இடத்துக்கு திரும்பி வர வேண்டியதுதான். இந்த நிலையில்தான் உயிர்கள் கட்டுப்பட்ட நிலையில் உலகத்தின் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னா, அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது இதை பற்றி ஒன்றாம இதுக்கு தகுந்த பற்றி நம்ம வந்து செயல்படுறது வந்து என்றைக்குமே நாம் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்போம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் லாஸ்ட் ஸ்லோகம் இந்த அத்தியாயத்துல. प्रावृत्यं एनं तत् अदप्रवीर्यम् उपशेयात्येहिदम् अप्रमत्त पुरोधरे शरण्यो सांसदोरो जिहि स्वैकं स्वम् आत्ममे मोक्षाम्. ஸோ இப்ப மனசை பத்தி தான் இன்னும் நம்ம இது வரைக்குமே படிச்சது நிறைய மனசை பத்தி தான் சொன்னார் இல்லையா? இந்த அத்தியாயமே நம்ம படிச்சது மைண்ட் கண்ட்ரோல் பத்தி தான். ஸோ ஐ திங்க் இப்பதான் நான் அந்த கிளாஸ்ல எடுத்துட்டு வந்தேன். நம்ம 18.42 ஸ்லோகம். நீங்க எடுத்தீங்கன்னா ஒரு பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் வந்து எப்படிலாம் வந்து கல்டிவேட் பண்ணாதான் நம்ம வில் பி எலிஜிபிள் ஃபார் செகண்ட் இனிஷியேஷன். ஓகே, ஸோ செகண்ட் இனிஷியேஷன் வந்து நாம கேட்டு கொடுக்கறது கிடையாது. ஓகே, அதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய வந்து அவங்க வந்து டெம்பிள்ல இருக்கிறவங்க கண்டிப்பா வாட்ச் பண்ணுவாங்க, நம்ம என்ன சேவை பண்றோம், எப்படிப்பட்ட நிலையிலேருந்து பண்றோம், இன்னும் பௌதிக தரத்துல இருந்தா நம்ம வந்து வேலை பண்றோமா இல்ல, ஸோ அதாவது எவ்வாறு செயல்படணுமோ அவ்வாறு தான் செயல்படுறோமா, இப்படி எல்லாம் நம்மளுக்கு வந்து இன்டைரக்ட் டெஸ்டிங் எல்லாமே ஆல்ரெடி முடிஞ்சிடும் இல்லையா? நமக்கு செகண்ட் இனிஷியேஷன் நம்ம we cannot ask, okay, it should be given. ஸோ யார் குவாலிஃபை ஆகிறாங்களோ அவங்களுக்கு வந்து அதை பகவான் வந்து கொடுத்துருவார். ஸோ இப்படி அதாவது யார் மூலியமா, எல்லாமே இந்த குரு பரம்பரை மூலியமா இல்லையா? அந்த உள்ள சைத்த குரு அவருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நடக்காது. ஆனா இட் வில் பி எக்ஸிக்யூட்டட் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ ஒருவன் இதனை புறக்கணித்தாலோ அல்லது இதற்கு சந்தர்ப்பம் அளித்தாலோ இது மேலும் மேலும் வளர்ந்து வெற்றி பெறும் நிலையினை எய்துகிறது. ஸோ அடக்க முடியாத இந்த மனமே உயிர்வாளின் ஆற்றல் மிக்க பகைவன் ஆவான். ஸோ அவன் தான் வந்து பகைவனே. ஸோ மேலும் அதாவது அந்த நபர் கூட சைலண்டா இருக்கலாம், ஆனா அதுக்கு வந்து அவருடைய ஈகோவை வந்து தட்டி எழுப்பி தூங்க வைக்கிறாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவ்வளவுதான், நம்ம மீண்டும் மீண்டும் வந்து வந்துகிட்டே இருக்கணும் இந்த இடத்துல. அதனால்தான் மனசை வந்து நம்ம பக்குவப்படுத்தணும். 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில் செயல்படுவதற்கான அந்த ஒரு வாய்ப்பு வந்து நாம கண்டிப்பா ஏற்படுத்திக்கணும். ஸோ அடங்க முடியாத மனசு, நம்ம 6th சாப்டர் பகவத்கீதையில கூட படிக்கிறோம் இல்லையா? அர்ஜுனன் சொல்வார், அங்கே ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு, காற்று புகாத இடத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வச்சா எப்படி ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அது போன்றதுதான் அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா நம்ம பல கிளைகளுடைய பௌதீகவாதியாகவே நம்ம மாறிடுவோம். மேலும் அடக்க முடியாத இந்த மனமே இந்த உயிர் வாழின் ஆற்றல் மிகுந்த பகைவன் ஆவான். ஒருவன் இதனை புறக்கணித்தால், அதாவது மனதினுடைய உந்துதல்களை எல்லாம் வந்து நாம் என்ன பண்ணணும், பக்குவப்படுத்தணும். தேவையற்ற உந்துதல்களை வந்து நாம புறக்கணித்து விட்டு எது தேவையோ அது மட்டும்தான் நாம எடுத்துக்கணும் இல்லையா? உந்துதல் அளித்தாலோ மேலும் மேலும் வளர்ந்து வெற்றி பெறும் நிலையினை அது ஈகிறது. அப்படின்னா மனது என்ன ஆகும், இட் வில் லீட் ஆக்சுவலி. ஸோ அதாவது உண்மை அன்று என்ற போதிலும் அது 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 மிகவும் வலிமையுடையதாகும். ஸோ தட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம உடல்லையே பார்த்தீங்கன்னாக்கா சூக்ஷ்ம நிலையில இருக்கக்கூடிய மனசு தான் ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா இப்ப மனசு, அதாவது இருதயத்துல இருக்கக்கூடிய ஆன்மா வந்து ஆசை எனக்கூடிய விதையை வந்து ஒரே ஒரு டிராப் தான் வச்சுக்கோம், அது வந்து நினைக்கிறாங்க. ஸோ அது வந்து என்ன ஆகும்னாக்கா புத்திக்கு வந்து இது கொடுக்கும் இல்லையா? புத்திக்கு வந்து கைடன்ஸ் கொடுக்கும். ஸோ இதுதான் ஆசை அப்படிங்கறது வந்து கொடுக்க ஆரம்பிக்கும். ஆனா அந்த புத்தி என்ன பண்ணும், மனசை போய் இயக்கிடும். அது எதுவும் பண்ண, ஆனா மனதை வந்து இயக்கிவிடும். மனது இயங்கினால் புலன்கள் இயங்கும், புலன்கள் இயங்கினால் ஆட்டோமேட்டிக்கலி நாம ரஜஸ் குணத்துக்கு
தள்ளப்பட்டுவோம், அல்லது தமசுக்கு கூட தள்ளப்படும். இல்லைன்னா அட்லீஸ்ட் நம்ம வந்து ரஜத்திலேயாவது இருந்து நம்ம செயல்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ சாரி தத்துவத்துல. ஸோ எப்போ நாம நம்மளுடைய உண்மையான உணர்லையோ அவங்க சத்துவத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மட்டும்தான் கிடைக்கும். ஸோ ஸோ அதாவது மேலும் மேலும் வளர்ந்து வெற்றி பெறும் நிலை நீங்க எய்கிறது. அதாவது மனதனுடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ அது சத்வத்துல இருக்கலாம், ரஜோல இருக்கலாம், தாமசிக்ல இருக்கலாம். அதனுடைய முயற்சி வந்து எந்த குணத்துல போய் வந்து மேன்மையுற செய்யணும். காம்பினேஷன்ஸ் கூட உண்டு இல்லையா? நேத்து சொன்ன உங்களுக்கு பர்முடேஷன், காம்பினேஷன் வெவ்வேறு விதமான ஆங்கிள்ஸ். ஸோ அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் என்கிட்ட ஒரு 10 வந்து 25 ருபீஸ் காயின்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 25 வந்து 5 ரூபாய் காயின்ஸ் இருக்கு. ஓகே, இந்த 2 காயின்ஸுமே வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன்னா, ஸோ ஒரு கொஷின் கேட்கலாம் இல்லையா? இது மேத்தமெட்டிக்கல் இது. ஸோ வாட் இஸ் த சான்ஸ் ஆஃப் கெட்டிங் அ 1 ரூபி காயின் இல்லையா? வாட் இஸ் த சான்ஸ்? இப்போ நம்ம வந்து இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் போடும்போது மேத்தமெட்டிக்ஸில் வரதுதான் இல்லையா? ஸோ அந்த மேத்தமெட்டிக்ஸில் வரக்கூடியது எத்தனை விதமான ஜோடிகளை வந்து நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் 5 ரூபாய் காயின், 25 ரூபாய் காயின். ஸோ மொத்தம் சேர்ந்து ஒரு 50 காயின் இருக்கு. ஸோ இந்த 50 காயின்ல வந்து நான் எதை பிக் பண்றேனோ அது வந்து ஆன்மீகமா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இல்லையா? எக்ஸால்டடா இருக்கணும். ஆனா வாட் இஸ் த சான்ஸ்? என்ன சான்ஸ் அதுல வந்து நமக்கு? சாதாரண மேத்தமெட்டிக்ஸ். ஸோ ஒரு காயின் எடுக்க போறேன், ஆனா மொத்த காயின்ஸ் எத்தனை? 25 ரூபாய் காயின், அதுக்கப்புறம் 25 வந்து 5 ரூபாய். அப்போ மொத்தம் என்ன ஆச்சு? 50 ஆச்சு இல்லையா? ஸோ இந்த 50ல வந்து நான் என்ன எடுக்கணும்? ஒரே ஒரு காயின் எனக்கு வந்து அதாவது பகவானுடைய இது கிடைக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பாசிட்டிவ் திங்ஸ் கிடைக்கும். ஸோ அதாவது நான் என்ன நினைச்சேனோ அது. ஸோ அதாவது நல் பாதையை நினைச்சேன் இல்லையா? அந்த ஒரு பாகம். ஸோ அப்போ சான்ஸ் என்னது? ஒரு பாகத்துல அதாவது 50ல ஒரு பாகம் தான் நம்ம வெற்றி கொள்ள முடியும் இல்லையா? அதே வந்து நான் வந்து பன்முறை எடுக்கும்பொழுது வெவ்வேறு விதமான காம்பினேஷன். ஃபார் எக்ஸாம்பிள் இதே மாதிரி 4-5 காயின்ஸ் போட்டோன்னா அதுல ஏதோ ஒரு காயின் எடுக்கிறதுக்கும் அதுல ஒரு 10 காயின் வந்து நான் எடுக்கணும்னா அதுக்கு இந்த பர்முடேஷன் காம்பினேஷன் போட்டால் தான் தெரியும். ஓகே, இது மேத்தமெட்டிக்ஸ். நீங்க பயப்படாதீங்க, என்ன மேத்தமெட்டிக்ஸ்ல சொல்லி கொடுக்குறாங்க மாத்தாதீங்க, நினைச்சுக்காதீங்க. ஓகே, ஸோ நாம மனசை வந்து புறக்கணிக்க கூடாது. மனசை புறக்கணிச்சிட்டோம் ஆட்டோமேட்டிக்கலி வந்து அது புலன்களை இயக்கிவிட்டு நம்மள வந்து என்ன பண்ணும்? மேல இருந்து கீழே தள்ளி விட்டுரும். அதனாலதான் மனதை வந்து நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். மனசு நம்ம கட்டுப்பாட்டுல வந்தா புலன்களும் ஆட்டோமேட்டிக்கலி கட்டுப்பாட்டிலே வந்துடும். ஸோ அந்த மனசு வரலன்னா எல்லாமே தலைகீழாக ஒரு செயல்கள்ல தான் வந்து நிற்கும். ஓகே, ஏதாவது டவுட் இருக்கா இதுல? இல்ல மனதினுடைய எண்ண ஓட்டங்களை பத்தி தான் நம்ம பேசிட்டோம். நல்முறையில் போனா அவன் நல்லா புரிஞ்சது மாதாஜி. நண்பன் ஆகிறான். அதே வந்து அவனுடைய இஷ்டத்துக்கு போனாக்கா ஒரு தமஸ் ரஜோகுணத்தில் இருந்தா அவன் வந்து பகைவன் ஆகிறான். மனமே மிக சிறந்த நண்பனும் மிகப்பெரிய எதிரியும் கூட. இதையும் நாம படிச்சிருக்கோம் பகவத்கீதையில இல்லையா? இன்னொன்னு கூட சொல்லுங்க, காற்றை வீசும் காற்றை கூட அடக்க முடியும், மனசை அடக்க முடியாதுன்ட்டு ஒரு ஸ்லோகம் வரும். ஆமா, அது 6வது சாப்டர். அது அர்ஜுனன் சொல்வார். அதற்கு பகவான் என்ன சொல்வார்? பயிற்சி செய்தால் உன்னால் அது பண்ண முடியும்னு சொன்னார். பகவான் வந்து ரிப்ளை கொடுப்பார் இல்லையா? சோ இங்க இந்த இத்தனையுமே வந்து ஜடபாரதர் வந்து மனதை பற்றி தான் சொல்லியிருக்கார். மனசுதான் எப்பவுமே அகங்காரத்தினுடைய வெளிப்பாடாக வெளிப்படும். அதுல வந்து எப்பவுமே நம்ம ஆல்வேஸ் டுவர்ட்ஸ் இன்க்ளைன் டுவர்ட்ஸ் த ஸ்பிரிச்சுவல் அந்த ஒரு ஆட்டிடியூட வந்து நாம டெவலப் பண்ணணும். ஓகே, ஆன்மீக குரு மற்றும் முழுமுதற் கடவுள் நம்ம வந்து அதுக்கு நாம என்ன பண்ணணும்? தத்விதி பிரணிபாத்தேனா பரிபிரஷ்னேன சேவியா இல்லையா? உபேஷ்யாம் ஞானினா தத்துவ தர்ஷனக தத்துவ தர்ஷனம். ஓகே, நம்ம வந்து அவர் நல்ல கற்றறிந்த அவர் வந்து நமக்கு வந்து கண்டிப்பாக வழி நடத்துவார். அப்படிப்பட்ட ஞானி அவருடைய குவாலிபிகேஷன் தத்துவ தர்ஷி. அதாவது முக்காலத்தையுமே அப்படின்னா முன்ன நடந்தது, இப்ப நடக்கிறது, இனிமே நடக்கிறது எல்லாமே அவருக்கு தெரியும். அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க வந்து நமக்கு வழி நடத்துவாங்க.
இதுதான் இது மனதை மிகுந்த கவனுடன் வெற்றி கொள்ள முயல்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு பொருள் உரையில மனிதனை வெல்லவோ மனதை வெல்லவோ புறக்கணிக்கவோ ஒரே ஒரு எளிமையான கருவிதான் இருக்கிறது. அது என்னது? மனம் எப்பொழுதும் நம்மிடம் வந்து இதை செய் அதை செய்ய நமக்கு சொல்லிட்டே இருக்கும் டைரக்ஷன்ஸ் இல்லையா? ஸோ ஆனாலுமே வந்து அது எது நல்லதோ அது மட்டும் தான் எடுத்துக்கணும். தீயவைகளை வந்து நம்ம விட்டுறணும். ஆனா அதுக்கு நமக்கு வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அந்த ஒரு குவாலிஃபிகேஷன் நமக்கு இருக்கணும். எது நன்மை எது தீமை அப்படிங்கறத வந்து நம்ம வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய அத்தகைய குவாலிட்டி வந்து நம்ம கிட்ட இருக்கும். ஆனா அது எப்படி வரும்? நாம் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு தான் நமக்கு அந்த பக்குவத்தை கொடுக்கும். இது பேஸ் லெவல். இன்னும் அட்வான்ஸா போனோம்னா நம்ம வந்து கோயில் ப்ரோக்ராம்ஸ் இதுல எல்லாம் நம்ம நல்ல விதத்துல கலந்துக்கலாம். ஓகே. எனவே மனதின் கட்டளைகளுக்கு பணியாதிருக்க நாம் மிக்க தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் இல்லையா? மனசு சொன்னபடி எல்லாம் இன்னைக்கு நான் வந்து கண்டிப்பா சண்டை போடணும்னு நினைச்சேன்னா அது வந்து பௌதீக தளம் இல்லையா? அந்த பௌதீக தளத்துல இருந்து நான் வந்து ஒருத்தருடைய வருகைக்காக காத்திருந்தேன்னா எல்லாம் சேர்த்து அவர் மேல என்ன பண்ணுவோம்? போட்டுடுவோம் நம்ம இல்லையா? கோபம் வரும்போது எல்லாம் திட்டி எல்லாம் முடிச்சு விட்டுருக்கோம். ஆனா உண்மையிலேயே அந்த நபர் வந்து சிறிய தவறு கூட செய்திருக்கலாம், இல்ல செய்யாம கூட இருந்திருக்கலாம். ஆனா நாம என்ன பண்ணணும்? கிடைச்சதுன்ற ஒரு இதை வச்சு நம்ம செயல்பட்டுடும். ஸோ அதனால மனசு என்ன பண்ணும்? உந்துதலை கொடுத்துட்டே இருக்கும். அதனாலதான் மனசை வந்து நாம கட்டுப்படும். அதனால வேத சாஸ்திரங்கள் எல்லாம் படிக்கணும், இந்த இந்த பர்பட்ஸ் எல்லாம் படிக்கணும், டீட்டெயில் எல்லாம் படிக்கணும்னு எதற்கு சொல்லப்பட்டிருக்குன்னா அதுக்காக தான். மனதின் கட்டளை பணியாதிருக்க நாம் மனசு ஆத்மாவின் கட்டளைக்குள்ள இருக்கணும். ஆத்மா வந்து அடிமைத்தனத்துக்கு செல்லக்கூடிய அளவுக்கு மனதை நம்ம வந்து செயல்படுத்த விடவே கூடாது. ஆக்சுவலி அவ்வாறு நம்ம பயிற்சி செய்யணும் மனசு இல்லையா? இப்ப நம்ம ஒரு செயல் செய்யறோம், அந்த செயல் வந்து ரைட்டா தப்பான நம்ம வந்து வேறுபடுத்தி பார்க்கணும். அதுக்குதான் நம்ம கனிஷ்ட அதிகாரியிலே இருக்கக்கூடாது. மத்தியம அதிகாரி லெவலுக்கு நம்ம போகணும்னா நம்மளால முடிஞ்ச ப்ரீச்சிங் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். நம்ம என்ன படிச்சோமோ அடுத்தவங்களுக்கு சொல்லும் பொழுது நம்ம மனசுல நன்னாவே பதிய ஆரம்பிப்போம். அப்ப நன்னா பதியும் பொழுது என்ன ஆகுனாக்கா ஈஸியா அது வந்து நம்ம செயல்படும் பொழுது அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த இதெல்லாமே நமக்கு ரீகலெக்ஷன் கண்டிப்பா வரும் இல்லையா? அப்ப நாம இது ஒன்றும் பிரம்மசூத்திரம் எதுவுமே கிடையாது. இதுல யாருமே பெருசா இந்த இடத்துல பெரிய ஆற்றல் எல்லாம் நம்ம ஒன்றும் படைச்சுட்டு வர்றது கிடையாது. இறைவனை தவிர யாருமே வந்து அவர் முன்னாடி நம்ம எல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து சோ நமக்கு ஸ்கில் செட் எதுவும் தேவையில்லை. சொல்லிக் கொடுக்க ஆழ்ந்த மனசுல பதிய நாம செய்யக்கூடிய செயல்கள் வரும்பொழுது நம்ம செய்யறது தப்பா இல்லையா அப்படிங்கறத வந்து நாம ரைட்டான்றது வந்து அனலைஸ் பண்ணணும். இல்லைன்னா கனிஷ்ட அதிகாரி மாதிரியே நாம என்ன பண்ணுவோம்? தவறுகள் இழைத்து கொண்டு நாம செய்யக்கூடியது தவறு என்றதையே தெரியாம கூட நம்ம செஞ்சுட்டு இது இன்னொரு எக்ஸ்ட்ரீம் கேஸ். ஓகே. ஒருத்தர் வந்து தவறு செய்யறாங்களா இல்லையான்றதே தெரியாம செய்யும் பொழுது அவங்கள நீங்க எப்படி திருத்துவீங்க? ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்ப நான் செய்யக்கூடிய தவறு, இப்ப நான் இங்க ஏதோ ஒண்ணு உங்களுக்கு நான் தப்பா சொல்லி கொடுத்துட்டேன் அப்படிங்கிறது வந்து நான் ஃப்ரீக்வெண்டா நான் பண்ணிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தவறு எனக்கு தெரியலன்னா கடைசி வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? அந்த தவறை செஞ்சுட்டே தான் இருப்பேன் இல்லையா? இது ஐ எம் டெல்லிங் இன் மை என்னோட இதுல இருந்தே நான் சொல்றேன். ஏன்னா அடுத்தவங்களை வச்சு ரெஃபர் பண்ணி சொல்றதை விட ஐ ஷுட் டெல். இப்ப நான் என்ன செயல் பண்ணிட்டு இருக்கேன்? இங்க ஸ்ரீல பிரபுபாதருடைய பர்பட்ஸை படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அதை படிச்சு நான் புரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து அதை வந்து ஆழ்ந்து படிச்சாதான் அது எனக்கு புரிய வரும் இல்லையா? அந்த முயற்சி சமர்ப்பணம் இருக்கணும். அதெல்லாம் இல்லாம ஜஸ்ட் மேலோட்டமா நம்ம படிச்சுட்டு போனோம்னா கண்டிப்பா பிரபுபாதருடைய பர்பட்ஸ்ல இருந்து நம்ம மீனிங்கை எடுக்கவே முடியாது. ஆச்சாரிய இடத்துல சமர்ப்பணம் இருந்தா மட்டும்தான் அது வந்து நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். ஓகே. சோ இப்போ இந்த மனசு வந்து இந்த பர்பட் மேல நிக்கணும் இல்லையா? சொல்லி கொடுக்குறவா யாரா இருந்தாலுமே ஓகே அவங்க மனசு வந்து இந்த பர்பட் மேல இருக்கணும். சோ அந்த பர்பட் மேல இருந்ததுன்னா அந்த பர்பட்டை எழுதினவருடைய இடத்துல அவரிடத்துல நம்முடைய சமர்ப்பணத்தை கொடுக்கணும், மரியாதைகளை கொடுக்கணும். அதனாலதான் நம்ம we always do the prayers இல்லையா? முதல்ல சரஸ்வதி தாயாருக்கு இல்லையா? அடுத்து வந்து வியாச தேவருக்கு இல்லையா? அடுத்து நம்முடைய குரு பரம்பராவுக்கு இல்லையா? இது எல்லாமே நம்ம வந்து எதற்கு இந்த பிரேயர்ஸ் எல்லாம் பண்றோம்? கிருஷ்ணருக்கு, ராதைக்கு, எல்லாருக்கும் பண்றது எதுக்கு? அவங்களுடைய உதவியால மட்டும்தான் இது எல்லாம் படிச்சாலும் புரியறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பா புரியாது. உண்மையிலே நாம எந்த குவாலிட்டியுமே கொண்டு வரல இந்த இடத்துல. we are not the intelligent. அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம புத்தி நிறைய இருக்கு, நம்ம இன்டெலிஜென்டா இருக்கும் நம்ம நினைக்க கூடாது. இங்க இருக்கக்கூடிய விஷயத்த புரிஞ்சுக்கக்கூடிய அந்த
கெப்பாசிட்டி வந்து இந்த எல்லாருடைய அருளால மட்டும்தான் நாம வந்து இந்த எந்திரத்துல அமர்ந்து சொல்ல முடியும். அதுதான் வியாசாசனம். வியாசாசனம் என்பது அந்த குரு பரம்பராவுக்கு உரித்தானது, அவர்களுடைய கருணைக்கு உரித்தானது. அந்த கருணை கிடைக்கலனாக்கா நம்மளால இதை டெலிவர் பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்காம எஸ் நான் இதை படிச்சேன், எனக்கு இது புரிஞ்சிச்சு, இதுதான் இது மீனிங் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு போனோம்னா அந்த இடத்துல சமர்ப்பணமே இல்லை. இன்னைக்கு ஒரு நாள் ஏதோ எதேச்சையா நம்ம ஏதாவது சொல்லிடலாம். ஆனா அதை கண்டினியூஸா சொல்லணும்னா கருணை என்பது கண்டிப்பாக இருக்கணும். யாருடைய கருணை? இறைவனுடைய கருணை, குருமார்களுடைய கருணை இல்லையா? நம்முடைய சமர்ப்பணம் சரணாகதி இருந்தால்தான் இதனையுமே வரும், இல்லைன்னா வரவே வராது. சோ மனதின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று ஒன்றும் இல்லை. எங்கேயாவது எழுதி வச்சிருக்கா நான் மனசு சொன்னபடி எல்லாம் கேட்கணும்ட்டு? கிடையவே கிடையாது. மனச செருப்பால அடிச்சு அடக்கி வைக்கணும். இல்லைன்னா வந்து அந்த மனசு வந்து அடங்கவே அடங்காது. அதனாலதான் சில கோயில்ல ஐ திங்க் நம்ம படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன், இதுக்கு முன்னாடி கூட எங்கேயோ ஒரு வியாக்கியானத்துலதான் படிச்சிருக்கோம். அதாவது புதியதா இருக்கக்கூடிய தொடப்பத்திலயுமே அவங்க அடிச்சுப்பாங்களாம், இல்லைன்னா புதுசா இருக்கக்கூடிய செருப்பாலையுமே அடிச்சுட்டு தான் உள்ள வருவாங்களாம். தட் இஸ் எதுக்கு அவங்கள எதுக்கு அடிச்சுக்கிறாங்கன்னா பிசிக்கலா அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு என்னன்னா அது மனசை அடிச்சுக்கிறதுன்னு அர்த்தம். ஓகே, மனசை வந்து நம்ம வந்து செருப்பால அடிச்சு வச்சாதான் அது வந்து அடங்கி இருக்கும். இல்லைன்னா அது அகங்காரத்தை வந்து எப்ப வேணாலும் வெளிப்படணும். தெர் இஸ் நோ கேரண்டி இந்த நபர் வந்து இப்படி இருக்கார், பக்குவமா இருக்கார், இவர் எப்பவுமே இதே மாதிரிதான் இருப்பார்ன்ற கேரண்டி எல்லாம் கிடையாது. உத்தம நிலை அடையிற வரைக்குமே வந்து அந்த கேரண்டி கிடையவே கிடையாது. நம்ம எல்லாம் கனிஷ்ட அதிகாரியிலே இருக்கக்கூடாது, மத்தியமா பிளாட்ஃபார்முக்கு போகணும். ஓகே, சில பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகரார் மனதை கட்டுப்படுத்த ஒருவன் அதிகாலை விழித்து முதல் இரவு உறங்கும் வரை காலனியால் அடித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்படின்னா என்ன, மனசளவுல இந்த மனசை போட்டு செருப்பால அடிச்சுக்கிட்டே இருக்கணும் மனசுல, இல்லையா? அதாவது வெளியில தெரியாது, ஆனா நீ அடங்கு அப்படின்னு நம்ம மனசுல என்ன பண்ணணும், மனசை வந்து நீ அடக்கி வாசி சொல்லுவாங்க இல்லையா, நிறைய பேர் நீ அடக்கி வாசின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படின்னா என்ன, எதுக்கு? நீ எப்படி வேணாலும் தான்றோண்டித்தனமா வந்து பேசிடாத, சோ உன்னுடைய மனசு போன போக்குல வந்து நீ வந்து ஆடிடாத அப்படின்னு இந்த வாய்களை ஃபர்ஸ்ட், இந்த வாச்சோ வேகம் ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ இந்த வாய்க்கு வந்து நம்ம வந்து கட்டுப்பாடு என்பது கொடுக்க வேண்டும். இங்க கட்டுப்பாடு வரலன்னா இந்த ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கிற எல்லாமே கட்டுப்பாடு இருக்கா. ஓகே, இந்த கண்கள் என்ன பாக்குறதுன்னு சொல்ல முடியாது, இந்த நாசி என்ன நுகருதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? இந்த வயிற்றுக்கு என்ன வாங்கிக்கணும் அப்படிங்கிறத வந்து மனசு என்ன உந்துதலை ஏற்படுத்துதுன்றதும் சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி இந்த பிறப்பு உறுப்புகள் இதெல்லாமே வந்து இந்த இந்த ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். அதுதான் என் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனுடைய ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் இல்லையா? வாட்சோ 6 விதமான உந்துதல்களை நம்ம கட்டுப்படுத்தணும். மனதின் உந்துதல்கள், வார்த்தை, உணவு உண்ணக்கூடியதை கட்டுப்படுத்தணும், வார்த்தைகளை அதை மொத்தத்துல இந்த வாயை வந்து கட்டுப்படுத்தணும் இல்லையா? சோ இந்த மாதிரி ஒன்னொன்னாவே பிறப்பு உறுப்புகள் அதனுடைய உந்துதலை கட்டுப்படுத்தணும். இப்படி ஒன்னொன்னுமே வந்து நம்ம கட்டுப்படுத்தணும். இல்லைன்னா நம்ம வந்து பக்குவமற்ற நிலையில வந்து செயல்பட ஆரம்பிச்சிருவோம். மற்றொரு சிறந்த முறை ஆன்மீக குருவின் கட்டளைகளை கடுமையாக பின்பற்றி இறைப்பனில் இப்ப நமக்கு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பக்குவம் இல்லைன்னா என்ன பண்ணணும், குருவிடத்துல சமர்ப்பணமாவது இருக்கணும். அவர் என்ன சொல்றாரோ அதை வந்து புரிந்து அதை வந்து அப்படியே வந்து எந்த ஒரு அதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இஷ்டத்துக்கு அதை எடுத்துட்டு போகாம குரு எப்படி சொன்னாரோ அதை அப்படியே எடுத்துட்டு போகக்கூடிய பக்குவம் இருக்கணும் நம்ம. அப்ப அதை நம்ம பயிற்சி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்லி இந்த மனசுமே வந்து அடங்கக்கூடிய நிலைக்கு வந்துடும். ஓகே, பிறகு மனம் தானே கட்டுப்பாட்டிற்கு வரும், ஆட்டோமேட்டிக்லி வந்துடும். நம்ம மனசை நம்மால கட்டுப்படுத்த முடியலைன்னா குருனுடைய வார்த்தைகளை ஏற்று நாம் செயல்படும்போது மனசு ஆட்டோமேட்டிக்கலி வந்து கட்டுப்பாட்டுல வந்து நிற்கும். ஓகே, இதுதான் சைத்தன்ய மகாபிரபு சரிதாமிரதத்துல வந்து உபதேசிருக்காரு இல்லையா? ஷீலா ரூப கோஸ்வாமிக்கு உபதேசித்ததாக இந்த இடத்துல சொல்லப்பட்டு, பிரம்மாண்ட பிரமிதே கோணா பாக்யவான் ஜீவ. அதாவது இருக்கிறதுலே பிறப்பு நம்ம என்னன்னாக்கா நம்ம இந்த மனித பிறவியை வந்து நம்ம உபயோகப்படுத்திக்கணும். எத்தனையோ பிறவிகள்லாம் நம்ம எடுத்துட்டு வரோம் இல்லையா? இந்த பிரம்மாண்ட, அதாவது இந்த உலகத்துக்கு நம்ம வரும்பொழுது அநேக பிறவிகள் நம்ம எடுக்கிறோம். அதுலயே வந்து அரிதான பிறவி வந்து மானிட பிறவி. சோ அப்படிப்பட்ட பிறவி எடுத்த பிறகு கூட ஒரு குருவை அடைதல் என்பது அதை காட்டிலும் இன்னும் உத்தமமான இது இல்லையா? குரு கிருஷ்ண பிரசாதே,
குருனுடைய அனுகிரகமும் கிருஷ்ணருடைய அனுகிரகமும் வந்து கிடைச்சதுன்னாக்கா அவனுக்கு அந்த பக்தி எனக்கூடிய அந்த பக்தி லதா லதா பீஜ இல்லையா, அந்த விதை வந்து பக்தியினுடைய அந்த தொண்டினுடைய விதை வந்து அவனுக்கு வந்து ஸ்ட்ராங்கா வந்து மனசுல வந்து பதிய ஆரம்பிப்பான். ஓகே, அப்போ அவன் என்ன பண்ணுவான், அவன் வந்து பக்தி தொண்டு வந்து செய்ய ஆரம்பிப்பான் இல்லையா. சோ ஒருவன் பக்தி தொண்டின் விதையினை குரு மற்றும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் கருணையால் பெறும் பொழுது இல்லையா, எல்லாம் அவருடைய கருணை, குரு மர்சி. நீங்க பார்க்கணும், இதுல என்னது டெம்பிள் போனீங்கன்னா சொல்லுவாங்க, யாராவது நல்ல அழகா அந்த பாடல்கள் பாடும்பொழுது அவங்களுடைய அந்த வாய்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா தெய்வீகம். அது வந்து நாட் அந்த மெட்டீரியல் பிளாட்ஃபார்ம்ல இருந்து நோக்கக்கூடாது, தெய்வீகமான ஒரு அந்த என்னது சொல்லுவாங்க குரல் இல்லையா. அந்த அந்த பாடலை வந்து அவங்க பாடும்பொழுது அந்த பாடல்ல வந்து அந்த தெய்வீக தன்மையை வந்து உணர முடியும். இன்னும் நாமளும் அவங்களோட சேர்ந்து பாடணும்ன்ற அந்த உந்துதல் வந்து நமக்கு வரும். அதுதான் அந்த குரலினுடைய மகிமை இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு குரலை வந்து அவங்க பெற்றிருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பக்தி பாதை வந்து நிறையவே வந்து அவங்களுடைய சமர்ப்பணம் இருக்கும். அந்த தெய்வீகமான அந்த அந்த தொண்டை வந்து அவங்களுக்கு அப்படி ஒரு சப்தத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுன்னா அந்த இதுல வந்து அவங்களுடைய சமர்ப்பணம் இருக்கும். நீங்க பஜன்ஸ் பண்ணும் பொழுது மனசை என்ன பண்ணுங்க, இறைவனுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு பஜன்ஸ் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்லி அது எந்த கட்ட குரலா இருந்தாலும் நல்ல குரலாவே வரும். அதையுமே வந்து ரசிக்கக்கூடியவங்க உண்டு இல்லையா. அதனால தெய்வீகமான தன்மையை வந்து அந்த பாடல்கள்ல கொண்டு வருவதற்கு நாம அந்த பாடலில் லயிக்கிறதுக்கு வந்து பாடலுக்கு சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சைத்தன்ய மகாபிரபுடைய பாடல்களா இருந்தா அவருடைய இது இல்லையா, அவர் மீது நம்ம மனசை லயித்து அதை வந்து பாடணும் இல்லையா. இப்போ வந்து குரு பரம்பராவை பத்தி பாடுறதுன்னா என்டையர் குரு பரம்பராவை வந்து நம்ம மனசுல எண்ணிக்கொண்டு பாடணும். அப்ப ஆட்டோமேட்டிக்கலி யாருடைய குரல் வேண்டும் என்றாலும் தெய்வீக நிலையை அடையும். அதை வந்து பின்பற்றணும்ன்ற உந்துதல் மற்றவர்களுக்குமே வந்து ஏற்படும். ஸோ அவ்வளவு சங்கீர்த்தம் என்பது அதுதான். ஸோ நம்ம சும்மா வெறுமனே அந்த புக்கை பார்த்து பாடுறதுனால நமக்கு வந்து ஆரம்ப கட்டத்துல நம்ம பாடுவோம், ஆனா பழகின பிறகு நாம அவ்வாறு நம்முடைய மனசை ஆழ்ந்து நம்ம வந்து எடுத்துட்டு போவோம். அப்படிப்பட்ட பக்தி பாடல் தான் வந்து உயர்வான ஸ்தானத்தை கொடுக்கும். அதுதான் பக்தி பீஜ அப்படின்னா அந்த கருணை. ஸோ நீங்க அந்த டிவோட்டி கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க இஸ் குரு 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 மகாராஜ் மர்சின்னு சொல்லுவாங்க, இல்லைனாக்கா கிருஷ்ணாஸ் மர்சின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுத்துல ஒண்ணு சொல்லுவாங்க. எதையுமே நாங்க பண்ணலன்றத வந்து இன்டைரக்டா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கன்னு சொல்லிடுவாங்க. ஒன் மோர் திங், நான் தான் தவறி விழுந்த ஆத்மா அப்படின்னு நம்ம வந்து என்னைக்கும் சொல்லக்கூடாது. ஓகே, அது ஆர்டிஃபிஷியல் வே ஆஃப் டெல்லிங் ஆக்சுவலி. ஓகே, ஐ எம் அ கண்டிஷன் சோல் அப்படின்னு நம்ம நிறைய பேர் இந்த அதாவது நம்ம ஸ்பிரிச்சுவலா பேசணும்னு நினைச்சிட்டு நாம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் உபயோகப்படுத்தும். நான் ஒன்று கட்டுண்ட ஆத்மா அப்படிலாம் நம்ம வந்து அது நாம எல்லாருமே கட்டுண்ட ஆத்மாக்கள் தான். அதனால நாம மட்டும்தான் கட்டுண்ட ஆத்மான்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமே கிடையாது இல்லையா. ஆனா நம்ம கிட்ட என்ன அஜ்ஞானம் இருக்குன்றத வச்சு நம்ம பேசலாம் இல்லையா. ஸோ அது தவறு கிடையாது. ஆனா நான் கட்டுண்ட நிலையில் இருக்கின்றேன் அப்படிங்கிறத வந்து சொன்னோம்னா அது ரொம்பவுமே ஆர்டிஃபிஷியல், அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஓகே, ஒருவன் பக்தி ஏன்னா உணராமல் நாம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை வந்து தட் இஸ் ஹையர் லெவல் ஸ்பீச். இட்ஸ் அது ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல நான் கேட்டது. ஸோ நான் வந்து தவறி விழுந்த ஆத்மா அப்படிங்கிறதெல்லாம் பேசுறது வந்து எல்லாருமே இந்த உலகத்துல தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். ஆனா அதை நம்ம பக்குவப்படுத்தி நம்ம மேன்மையா எடுத்து செல்றதுக்கான முயற்சிகள் வந்து நாம மேற்கொள்ளணும். ஓகே, ஒருவன் பக்தி தொண்டின் விதையினை குரு மற்றும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணரின் கருணையால் பெறும் பொழுது அவனது உண்மையான வாழ்க்கை அப்பதான் தட் இஸ் த ரைட் பாத் அவனுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஆன்மீக குருவின் கட்டளைக்கு ஒருவன் கீழ்ப்படியும் பொழுது இல்லையா, குரு என்ன சொன்னாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணும்பொழுது கிருஷ்ணரின் கருணையால் அவன் மனதிற்கு செய்யும் தொண்டிலிருந்து விடுதலை பெறுகிறான். அப்படின்னா மனதிற்கு செய்யும் தொண்டு அப்படின்னா மனசு என்னெல்லாம் சொல்லுதோ அதன்படி கேட்கக்கூடிய அத்தகைய செயல்கள்ல இருந்து அவன் விடுதலை. அப்படின்னா மனம் போன போக்குல இருந்து அவன் விடுதலை அடைகிறான். இல்லைன்னா மனசு சொல்றபடித்தான் அவன் கேட்பான், அது வந்து அதர்மமாகவும் இருக்கும். அத்தகைய செயல் புரிந்து கட்டுண்ட நிலையை வந்து இன்னும் வந்து உறுதிப்படுத்தின்றே போறான். ஓகே, இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதம் 5ஆம் காண்டம் 11வது அத்தியாயமான மன்னர் ரகுகணனுக்கு மானுட
பரதர் உபதேசித்தல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரனுடைய பொருளை இத்துடன் நிறைவடைகிறது. ஓகே, சோ இந்த அத்தியாயம் வந்து இப்பொழுது நிறைவடைகிறது. ஏதாவது டவுட் இருக்கா? பத்மா மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க. எனி டவுட்ஸ்? நமக்கு தெரிஞ்சு போன அத்தியாயம் முழுவதுமே ஜடபாரதர் வந்து எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணாருனாக்கா இல்ல மாதாஜி, டவுட் எல்லாம் இல்ல. மனசுதான் மெயினாவே அவருக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த 17 ஸ்லோகத்திலுமே மனதனுடைய சம்பந்தம், அதனால் அதற்கு தொடர்புடைய அனைத்தையுமே அவர் பேசினார். கோரா வந்து மனசுதான் இல்லையா? அதனால நம்ம வந்து பக்தியை வந்து எப்படி பக்குவப்படுத்தணும்னா ஃபர்ஸ்ட் மனதுக்கு வந்து பக்குவம் அடையணும்ன்றது வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அதன் மீது நம்ம வந்து பக்தியை வந்து மேன்மைப்படுத்தணும்னா நாம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பக்குவத்தை கொண்டு வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து ஸோ அது பக்குவம் அடையும். இல்லைன்னா அது தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ இதனுடைய முன்னுரை பார்க்கலாம். எவ்வளவு ஸ்லோகம் முடியறதுன்னு தெரியாது. 12வது அத்தியாயம் ரகுகண மன்னருக்கு மானுட பரதருக்கு இடையே நடந்த உரையாடல். இப்போ உபதேசம் பண்ணியிருக்கார். இப்போ வந்து ரகுகண மன்னர் வந்து கேள்விகள் கேட்பார் இல்லையா? அதுதான் பார்ப்போம். ரகுகண மன்னரிடம் தான் ஒளி பெறுவது பற்றி இன்னும் ஐயம் இருந்தமையால் அந்த அந்தன பரதரிடம் அவரது உபதேசங்களை தன்னால் புரிந்து கொள்ள முடியாததினால் அவற்றை மிகவும் தெளிவாகவும் எளிமையாகவும் மீண்டும் எடுத்துரைக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் கூட நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? யாருக்கு வந்தது? யார்? விதுரரா? மைத்திரே ரிஷி விதுரரா அவரா இல்ல வேற யாரு? பரிஷித் மன்னரே சொல்வார். அவருமே சொல்றார். அதாவது சுகதேவ் கோஸ்வாமி கிட்ட ஹை லெவலா சொல்லிட்டா எனக்கு இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டெக்னிக்கல் தான் நம்ம படிச்சது போன அத்தியாயம் இல்லையா? ஸோ மனதனுடைய செயல்கள் இதெல்லாம் படித்தோம். ஆனா இந்த மாதிரி நீங்க சொன்னீங்கன்னா ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய நபரால இதை புரிஞ்சுக்க முடியாது இல்லையா? எத்தனை பேர் ஸ்லோகா வாசிக்க போறாங்க இல்லையா? எத்தனை பேர் அதனுடைய மீனிங்ஸ் தெரிஞ்சுக்க முயற்சி செய்யப்படுறாங்க? கிடையாது இல்லையா? அது போல இங்க வந்து போன அத்தியாயத்துல எடுத்துரைச்ச அந்த விஷயங்கள் வந்து எனக்கு இன்னும் எளிமையாக எடுத்துறீங்க, சிம்பிளா மனசுல வந்து பதிற மாதிரி அப்படிங்கறத வந்து ஜடபாரதரிடத்துல வந்து மன்னர் ரகுகுணன் வந்து கேட்டுக்கிறாரு. அந்த அளவுக்கு அந்த மன்னர் மாறிட்டாரு பாத்தாச்சு. அப்படின்னா அவருக்கு அடாப்ட் ஆகணும்னு நினைக்கிறாரு. ஆனா இன்னும் கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் புரியும். பிளஸ் நான் அந்த விதத்துல செயல்படுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பும் எனக்கு கிடைக்கும் இல்லையா? இப்ப புரியாம இருந்தா நான் என்ன பண்ணுவேன்? நான் வந்து அந்த செயல்ல ஈடுபடவே மாட்டேன். அந்த மாதிரி. ஓகே, மேலும் எளிமையா சொல்றார். தெளிவாகவும் எளிமை, இது 2 வார்த்தை ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம நிறைய டெக்னிக்கலா பேசுறதை காட்டிலும் சிம்பிளான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி இது இப்படி செய்யன்னு நம்ம சொல்றது அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்க டெம்பிள்ல கூட நீங்க ஒரு சேவைக்கு போனீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல எவ்வளவு தூரத்துக்கு சொன்னீங்கன்னாக்கா அந்த அந்த இது மட்டும் தான். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ புஷ்பம் சேவை அதுக்கே போறோம்னு வச்சுக்கோம், பூ சேவை. ஸோ ஆரம்பத்துல போனோடனே நமக்கு வந்து கார்லண்ட் மேக்கிங் கண்டிப்பா வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, சொல்லி கொடுக்கவும் மாட்டாங்க இல்லையா? ஸோ நம்முடைய விருப்பம் பிற்காலத்துல வந்து ஃபர்ஸ்ட் போனோடனே அந்த ஃப்ளவர் கட்டிங்கு இல்லையா, எடுத்து வைக்கிறது, இதெல்லாமே அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு என்ன உதவி அது பண்றது, இதெல்லாம் தான் நம்மள வந்து எடுபடி வேலைலாம் நிறைய செய்வோம் நம்ம இல்லையா? கண்டிப்பா எடுத்த உடனே நமக்கு மாலை கோக்குறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இட் இஸ் நாட் ஈஸி. ஸோ மாலை தொடுக்கிறது காம்பினேஷன் சிலதெல்லாம் வந்து அப்படியே சென்டர்ல நம்ம இன்சர்ட் பண்ணுவோம். சிலது பாத்தீங்கன்னாக்கா அந்த காம்பை வச்சு இன்சர்ட் பண்ணி ரவுண்டா இன்னும் குண்டா பண்ணுவோம் இல்லையா? ஒன்னொன்னுமே ஒரு டெக்னிக். எத்தனை நம்பர்ஸ் வந்து போடணும், இப்ப எல்லோவோட எது போட்டா காம்பினேஷன் நல்லா இருக்கும், இப்படி வந்து ரெட் இல்லையா, அந்த மாதிரி வந்து இல்லைன்னா ஒயிட்டோட ரெட்டு இல்ல ஒயிட்டோட வந்து எல்லோ, இந்த மாதிரி வந்து எல்லாமே நிறைய காம்பினேஷன்ஸ் எடுத்துட்டு வருவான். ஓகே, ஆனா அதெல்லாம் நம்ம வந்து பர்பிள் ஒயிட் காம்பினேஷன் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப மாதிரி எடுத்த மாதிரி தெரியும். இப்போ அர்ச்ச விக்கிரகத்தின் மேல அந்த மாலையை சாத்தினாங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப இன்னும் கொஞ்ச நேரம் பகவான் எதுக்கு அந்த மாலைகள் எல்லாம் அழகா தொடுக்குறாங்க? காரணம் என்னன்னா பகவான் இஸ் த பிரிட்டியஸ்ட் பர்சன் இல்லையா? அவரை காட்டிலும் அழகானவர் இந்த பிரபஞ்சத்துல யாருமே கிடையாது. அதனால அவருடைய ஆடை அலங்காரம் எல்லாமே வந்து பக்காவா இருந்து மாலையை வந்து
அந்த மாலையும் அந்த ட்ரெஸ் மெட்டீரியலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒத்து போகக்கூடிய அந்த ஒரு காம்பினேஷன்ல தான் செய்வாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம கோயில் சேவை செய்யும் பொழுது இது கண்டிப்பா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகே, அதனால எளிமையா எடுத்துக்கணும். அடுத்து இதுல எல்லாம் அவங்க வந்து எஸ் இந்த வேலை எப்ப கொடுத்தாலும் செஞ்சிருவாங்கன்ற ஒரு பக்கம் வந்த பிறகு நெக்ஸ்ட் லெவல் என்ன பண்ணுவாங்க, அப்புறமா தான் அந்த மாலையை தொடுக்கிறதுக்கு வந்து ஒன்னொன்னா கொடுப்பாங்க. சின்ன மாலை, அதுக்கப்புறம் பெரிய மாலை, இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் தான் நம்ம வந்து போக முடியும். எடுத்த உடனே மேல போயிட முடியாது. இந்த அத்தியாயத்தில் தனது உண்மை நிலையினை மறைத்து கொண்டிருக்கும் மானுட பரதருக்கு ரகுகணன் தனது மரியாதைக்குரிய வந்தனங்களை வந்து தெரிவிக்கிறார். அவர் உண்மையிலேயே ஒரு ஞானி இல்லையா, ஆனா வெளியில ஒரு அவதூதர் போல இருக்கிறார் இல்லையா. அவரது பேச்சில் இருந்த மானுட பரதர் எவ்வாறு உயர்ந்தவர், ஆன்மீக ஞானத்தில் முன்னேறியவர் என்பதை மன்னரால் புரிந்து கொள்ள முடிந்தது இல்லையா. அவரை அவமதிப்பதற்காக மன்னர் அவரை அவமதித்தார் இல்லையா, அதற்காக மிகவும் வருந்தினார். அறியாமை என்னும் பாம்பு மன்னர் ரகுகுணை தீண்டி இருந்தது. ஆயினும் கூட மானுட பரதர் அமுத மொழியினால் அவரை வந்து குணப்படுத்த, அதனால அவர் குணமடைந்தார் இல்லையா. தொடர்ந்து தனிப்பட்ட ஐயத்தினால் தனக்கு ஏற்பட்ட ஐயத்தினால் அடுத்தடுத்து கேள்விகளை, மேலும் செய்திகளை அறிவிற்காக அவர் கேட்டுக்கொண்டிருந்தார். ஓகே, முதலில் அவர் தான் செய்த குற்றத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றும் பாரதரின் தாமர திருவடிகளுக்கு வணக்கம் செலுத்தினார். எஸ், நான் உங்களை வந்து பேசிட்டேன், என்ன வந்து மன்னிச்சிடுங்கோ அப்படிங்கிறது வந்து அதுல இருந்து அவர் அந்த குற்றத்தை உணர்றதே பாதி வந்து மன்னிப்பு தான், மீதம் பாதி அந்த நபர் மன்னித்தால் போதும். ஸோ அதையுமே வந்து தாமரை பரதரின் தாமரை திருவடிகளுக்கு வந்து நமஸ்காரங்களை செஞ்சுக்கிறார். சாதாரண மனிதர்கள் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பொருள் நிறைந்த வரதரின் உபதேசங்களை தன்னால் புரிந்து கொள்ள இயலவில்லையே என்று மாமன்னர் ரகுகுணன் மகிழ்ச்சியின்றி வந்து தெரிவிக்கிறார். அவருடைய இது வந்து அதாவது ரகுகணனுடைய ஜடபாரதருடைய இது வந்து அவருடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு புரியலைங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகிறது. புரிந்து கொள்ள முடியவில்லை என்பதை சொல்றாரு. ஏன்னா சிலதெல்லாமே டெக்னிக்காலிட்டி இல்லையா, சிலதெல்லாம் டைரக்ட், சிலதெல்லாம் டெக்னிக்காலிட்டி, எல்லாமே புரிஞ்சிருக்காரு. இப்ப நம்மளாம் படிச்சு 4 வாட்டி அதை 4 வரி படிச்சாதான் நமக்கு அது புரிய வருது இல்லையா. எடுத்த உடனே டைரக்டா நீ ஆன்மா அப்படிங்கறது எல்லாமே நம்ம சொல்லிட்டோம்னா யாருமே எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா. உடல் தளத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து ஆன்ம தளத்தை பத்தி சொல்லும் பொழுது அதை பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய பக்குவம் இருக்கணும் இல்லையா. நாம பிளைண்டா வந்து ஒருத்தருக்கு வந்து நிறைய டெக்னிக்காலிட்டி வந்து சொல்லவே கூடாது. பேஸ்ல இருந்து அவங்க எவ்வளவு கெப்பாசிட்டியோ அதுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதாவது விருப்பம் இருந்தா தனித்து வந்து கேட்கும்போது எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஆனா இன் ஜெனரல் வந்து இவ்வாறு தான் சரி. ஓகே, பூமியில் உள்ள அசையும் அசையா உயிர்கள் அனைத்தும் பல்வேறு வழிகளில் வந்த நிலத்தின் மாற்றமே தவிர வேற இல்லை என்கிறார். மன்னர் தனது அரச தோற்றத்தில் மிக பெருமை கொண்டிருந்தார். ஆனால் அவ்வுடல் கூட நிலத்தின் மற்றொரு மாற்றமே இல்லையா. பஞ்சமகாபூதங்கள் வந்து அதுல பூமியும் உண்டு இந்த உடலுக்கு இல்லையா. சோ இவ்வீண் கர்வத்தினால் மன்னர் வந்து பல்லக்கு தூக்கியிடம் ஒரு தலைவன் தன்னை வேலைக்காரணத்தில் நடந்து கொள்வது போல வந்து தவறாக நடந்து கொண்டு விட்டார். ஏன்னா இவர் ஒரு யோகி ஞானி என்பதை வந்து தெரிஞ்சுக்காம அவங்களே ட்ரீட் பண்ற மாதிரி இவரையுமே ட்ரீட் பண்ணிடுறார். ஓகே, மேலும் அவர் உண்மையில் பிற உயிர்களிடம் அன்பில்லாதவராக இருந்தார். ஸோ அதாவது தெர் இஸ் நோ பரிமாற்றங்கள் எதுவுமே கிடையாது, ரிலேஷன்ஷிப்புமே கிடையாது. இதனைத் தொடர்ந்து மன்னர் ரகுகணன் தனது குடிமக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பில் வந்து தகுதியற்றவரானார். ஸோ இந்த குவாலிட்டிஸ்ன்றதுனால ஸோ அதாவது அவருடைய குடிமக்களுக்கு வந்து நீர் இல்லையா, குடிமக்களுக்கு மன்னர் இதனைத் தொடர்ந்து மன்னர் ரகுகணன் தன் குடிமக்களுக்கு பாதுகாப்பு அளிப்பதில் வந்து தகுதியற்றவர். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மன்னர் வந்து தன்னுடைய கடமை என்னன்றது தெரியணும், தன்னுடைய மக்களுக்கு வந்து எதெல்லாம் அவர் வந்து அனுகிரகிக்கணும்னு தெரியணும். வெறுமனே பௌதிக பொருட்கள் இருக்கிற மாதிரி, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நடப்பு அரசாங்கம்லாம் என்ன பண்றது, நமக்கு நிறைய அம்யூனிட்டிஸ் எல்லாம் பொதுவான அம்யூனிட்டிஸ் இருக்கு, அதுக்கு நம்ம சார்ஜ் பண்றோம் இல்லையா. வாட்டர் பில்லு, லைட் பில்லு, இதெல்லாமே வந்து நம்ம சார்ஜ் பண்றோம் இல்லையா. ஆனா அந்த நபர் வந்து ஒரு தெய்வீகமான நபர், இதை உணர்ந்து அவர் செயல்படும் பொழுது அவருடைய உணர்வில் இருக்கக்கூடிய தெய்வீகத்தை புரிஞ்சு கொள்ளக்கூடிய அளவுக்கு வந்து
கவர்மெண்ட் பர்சனல்ஸ்க்கு இருக்கான்னா கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதுதான் நான் இந்த இடத்துல பாக்குறேன். ஸோ அங்கே குடிமக்களை வந்து நல்வழியில எடுத்துட்டு போக வேண்டியது யாருடைய கடமை? ரகுகுணனுடைய கடமை. ஆனா அந்த பாதுகாப்பு என்பதை அளிக்க முடியாமல் வந்து அவர் வந்து அளிப்பு தகுதியற்றவனானார். என்ன அப்படின்னா அதை புரிஞ்சுக்கல இல்லையா? முதல்ல ஆரம்பத்துல அதாவது ஜடபாரதர் சொன்னதை வந்து அவர் வந்து புரிஞ்சுக்கல அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல நல்லா புரியுது. மேலும் அவர் அறியாமை மிக்கவராதனால் முன்னேறிய தத்துவாதிகளோடு வைத்து எண்ணப்படுவதற்கும் தகுதி இல்லாதவே. எஸ் இல்லையா? அதாவது அறியாமை மிக்கவராதினால் இது அஞ்ஞானம் எங்கே இருக்கிறதோ அங்கே உணர்தல் என்பது இருக்காது. உணர்தல் என்று ஒன்று இல்லை என்றால் அந்த நபர் செய்யக்கூடிய கடமைகள் எல்லாமே பக்குவம் பெறாது. இது எல்லாமே ஒன்றோடு ஒன்று பின்னி பெறாது. ஸோ அதனால அந்த அறியாமை முன்னேறிய தத்துவவாதிகளோடு வைத்து, அதாவது அட்வான்ஸ்டு டிவோட்டிஸ் இல்லையா, அவங்களோட வைத்து எண்ணப்படுவதற்கு அந்த லெவல்ல இவர் எடுத்துட்டு போக முடியாது. இஸ் நாட் இன் தட் பிளாட்ஃபார்ம். ஓகே, உலகில் உள்ள அனைத்து நிலத்தின் மாறுபாடுகளே ஆகும். ஓகே, ஸோ உலகில் உள்ள அனைத்தும் நிலத்தின் மாறுபாடுகள் தான். இந்த பூமி இல்லையா, இந்த பூமண்டலம் வந்து நிறைய மாற்றத்திற்கு உட்படுகிறது. ஆனா இது எல்லாத்துக்குமே வந்து பூமியினுடைய மாற்றங்களை தவிர நாம எதுவுமே வந்து மாற்றத்தை இந்த இடத்துல செய்ய முடியாது. ஏதாவது நம்ம கட்டுமான பணி செய்தாலும் அதற்குமே வந்து லைஃப் டைம் உண்டு இல்லையா? இப்போ ஒரு பில்டிங் கட்டுறாங்கன்னாக்கா 50 ஆண்டு 60 ஆண்டு அதுக்கு மேல அந்த பில்டிங் வந்து இழுச்சு தள்ளிதான் நம்ம கட்டணும். இல்லைன்னா வாழக்கூடிய சூழ்நிலை வந்து மிகவுமே வந்து நல்ல ஒரு நிலையில இருக்காது இல்லையா? ரொம்ப பழமை, அங்கங்க வந்து தண்ணி விடுறது, இது எல்லாமே இருக்கும் இல்லையா? மழை பெஞ்சா உள்ள தண்ணி வரும். ஸோ இப்படி வாழ்நிலைக்கே வந்து வாழ்வதற்கான ஒரு காலகட்டங்கள் வந்து இருக்கும். ஸோ அதனால நம்ம இந்த வெவ்வேறு வாழ்நிலைகள் எல்லாமே வந்து இந்த பூமியில வாழக்கூடியது எல்லாமே நிலத்தினுடைய மாறுபாடுகளை தவிர நம்முடைய எண்ணத்துல வந்து நிலத்தை வந்து மாத்திக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாமே சீசனல். நிலம் எவ்வாறு செயல்படுகிறது சொல்லுங்க? நீரினுடைய வாழ்வாதாரத்தை கொண்டுதான் நிலத்தினுடைய விளைச்சலே நடக்கும் இல்லையா? ஸோ அப்படி மழை காலத்திலையும் மற்றும் குளிர்காலத்திலுமே நல்ல விளைச்சல் என்பது இருக்கும். ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்குமே நமக்கு தெரியும் இல்லையா? அதே மாதிரி இந்த ஜூன்லாம் மே எஸ்பெஷலி ஏப்ரல் மேல பார்த்தீங்கன்னாக்கா பயிர் விளைச்சல் என்பது மிக மிக குறைவு. அதாவது இந்த கிணற்றுல வந்து தண்ணி இருந்தா இல்லையா, அதாவது போர்வெல்ல தண்ணி இருந்தாதான் அவங்க அந்த செயற்கை முறையில கூட வந்து செயல்படுவாங்க. இல்லைன்னா கிடையாது. வானத்தையே நம்பி இருக்கக்கூடிய நிலமா இருந்தா ஒண்ணுமே பண்ண முடியாது. சில சமயத்துல வேர்க்கடலை, ஹரே கிருஷ்ணா, ஒரு சில சமயத்துல வேர்க்கடலை வந்து விதைத்து விட்டு அந்த வேர்க்கடலை வந்து முளைக்கணும்னா அதுக்கு சில காலகட்டங்கள்ல வந்து மழை நீர் வந்து தானாக வந்து விழணும். அப்போ அந்த வேர்க்கடலை வந்து நல்லா விழும். இல்ல மழை நீரே இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா கண்டிப்பா அந்த வேர்க்கடலை வந்து நிறைய வேர்க்கடலை கொடுக்காது ஒரு செடியில. அப்படியே கொடுத்தாலும் அதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியா இருக்கும். இதெல்லாம் மூல காரணம் என்ன? இந்த நிலத்தினுடைய அதாவது மாறுபடும் தன்மைகள் வந்து செயல்படாமல் போறதுனால தான் சில சமயங்கள்ல மாறுபாடுகள் வந்து பாதிப்பை கொடுக்கும். இப்ப வெள்ளம் வந்தா பயிர் அடிச்சுட்டு போகும், அது வந்து நமக்கு பாதிப்பு. அதே வந்து தண்ணியே இல்லைன்னா என்ன ஆகும்? விளைச்சல் வந்து இருக்காது. ஸோ அதனால வந்து இந்த பூமிக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாமே வந்து அவங்களுடைய இதுலதான் இருக்கிறது இல்லையா? ஸோ ஆனா இந்த எல்லாமே ஆதி தெய்வீகம் எனக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்ல தான் நாம போறோம் இல்லையா? அவர்களுக்கு தர வேண்டியது எல்லாமே நம்ம கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி இது எல்லாமே நல்முறையில் வந்து அமைய பெறும். ஸோ அதனால உலகில் உள்ள அனைத்தும் நிலத்தின் மாறுபாடுகள் தான், அதாவது பூமியினுடைய மாறுபாடுகள். ஸோ காலம் சூழலுக்கு ஏற்றவாறு இந்த மாற்றங்கள் என்பது தோணும். இப்போ நம்மளாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தங்கள் எல்லாமே ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. இப்ப என்னாச்சு? எல்லாமே நியூக்ளியர் ஃபேமிலி ஆயிடுச்சு இல்லையா? அது போல இந்த பூமிக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே நிலையில இருக்காது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். மாறுபாடுகள் உடையதுதான் வாழ்க்கையே, நமக்கு மாறுபாடு உடையதுதான். ஸோ அதனால வந்து அதை ஏத்துக்கணும். சேஞ்சே இல்லாத வாழ்க்கைன்னா முன்னேற்றமே இருக்காது.
ஒரு சங்கடத்தை நம்ம அனுபவிக்கும் பொழுதுதான் அதற்கு தீர்வு என்னன்றது தேடும். ஒரு சங்கடமே இல்லாத வந்து ஒரு வாழ்க்கையை போயிட்டு இருக்குன்னா அது வந்து சில காலகட்டம் ஆன பிறகு நமக்கே விரக்தி வந்துடும். ஸோ அந்த செயல் வரல நமக்கு. அதனால கடினமான சூழ்நிலை நமக்கு எல்லாமே ரிவர்சல்ஸ் எல்லாம் வந்ததுன்னா அதை நம்ம ஆனந்தமா ஏத்துக்கணும். ஏன்னா அவ்வாறு ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதற்கான மார்க்கம் என்னன்னு நம்ம தேட ஆரம்பிக்கும் இல்லையா? அப்பதான் நம்ம மீண்டும் அந்த பழையபடி வந்து அமையறதுக்கான மார்க்கம் என்னன்னு தேடும். ரொம்ப முக்கியம் அது. ஆனா மாற்றத்தையே வந்து எடுத்துட்டு வர்றதை வந்து வெறுக்கிறவங்க வந்து வாழ்க்கையில முன்னேற்றமே அடைய மாட்டாங்க. ஸோ எப்பவுமே பகவான் வந்து டைனமிக்கா வந்து சொல்யூஷன் எடுக்கணும்னு தான் சொல்லியிருக்காரு இல்லையா? குருஷேத்திர போர்லயே எடுத்துக்கோ, அவர் போர் புரிய மாட்டேன், ஆயுதம் ஏந்த மாட்டேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா? மேலும் வந்து பீஷ்ம பிதாமகரை வதைக்கிறதுக்காக அங்க இருந்த ரதத்தினுடைய சக்கரத்தை ஏந்தி போனார். ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த சுச்சுவேஷன்ல என்ன தெரியணும்? பீஷ்மர் கேட்கிறார், நீங்க போர் புரிய மாட்டேன்னு சொல்றீங்க, இப்ப நீங்க வந்து போர் புரியுறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ உபதேசம் இல்லையா? பகவான் வந்து தர்சனத்தை கொடுத்து உபதேசம் பண்றார் இல்லையா? பீஷ்ம பிதாமகருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து இந்த மாறுபாடுகள் என்னக்கூடிய அந்த இதை வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துக்கணும். ஓகே. மேலும் உண்மையில் இவ்வேறுபாடுகள் அனைத்தும் ஒன்றேதான். இறுதியில் இவ்வேறுபாடுகள் அனைத்தும் அணுக்களாக வெற்றி கொள்ளப்படுகின்றன. பொருட்களின் வேறுபாடும் மாறுபடும் மனதின் யூகங்களே ஆகும். ஸோ இதுவுமே வந்து அதாவது இது வந்து ஆன்மீக தளத்துல இருந்து நோக்கணும். இந்த கருத்தை வந்து நம்ம பௌதிக தளத்துல டைரக்டா எடுத்துட்டு போகக்கூடாது இல்லையா? அதாவது இறுதியில் இவ்வேறுபாடுகள் அனைத்தும் அணுக்களாக ஒன்றேதான். அப்படின்னா அணுன்னா இந்த ஜீவாத்மா. இந்த வேறுபாடுகள் வந்து எல்லா ஜீவன்களுக்குமே வந்து ஒத்ததானதுதான்றத வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. இறுதியில் வேறுபாடுகள் பொருட்களின் வேறுபாடும் மாறுபடும் மனதின் யூகங்களே ஆகும். அப்படின்னா இந்த பொருள் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அது என்னுடைய மனத்திலிருந்து வந்த ஒரு உந்துதல் தான் இல்லையா? அந்த பொருள்ல மாற்றம் ஆயிருக்கலாம். ஆனா எனக்கு இம்மீடியட்டா கிளாஷ் ஆகுதுன்னா என்ன அர்த்தம்? நான் மனதினால அதை வந்து இந்த பொருள் ஆல்ரெடி நான் உபயோகிச்சேன். ஸோ இந்த பொருள் வந்து அதாவது எப்படி உபயோகப்படுத்தணுமோ அதுக்கேற்றவாறு உபயோகப்படுத்தணுன்ற அந்த ஒரு அமைப்பை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஓகே, ரொம்ப முக்கியம். இது நிறைய கருத்துக்கள். ஓகே, இந்த மூன்று தன்மைகளை வெளிப்படும் இல்லையா? ஒண்ணு அருவ பிரம்மன், உள்ளிருக்கும் பரமாத்மா மற்றும் பகவான். இம்முழு மெய்ப்பொருளின் இறுதி ஒன்றுதல் எவ்வாறு பக்தர்களால் அன்புடன் வாசுதேவரை வந்து வாசுதேவர் என்று அழைக்கப்படும் முழுமுதற் கடலே ஆவார். ஸோ அப்படின்னா தூய பக்தரின் திருவடி தாமரைகளில் தூசியினை தனது தலையில் தாங்கி ஒருவன் ஆசி அளிக்கப்படவில்லை என்றால் அவன் முழுமுதற் கடவுளின் சிறந்த பக்தனாக முடியாது. ஸோ எல்லாமே நம்ம வந்து பர்ஃபெக்டா பண்ணணும். அனைத்துமே வந்து ப்ராசஸ் படி நம்ம ஃபாலோ பண்ணனா நமக்கு என்ன நல்ல ஒரு பாதை ஏற்படுத்தி கொடுக்கணுமோ அது வந்து பகவான் பார்த்து. அது ரொம்ப முக்கியம். ஆனா உணர்தல் இன்றி நாம் ஆற்றக்கூடிய காரியங்கள் என்றைக்குமே வந்து பக்குவம் வந்து வரவே வராது. இதை நாம ஞாபகம் வச்சுக்கணும். பரத மன்னரிடம் தன் முந்தைய பிறப்புகளை பற்றி எடுத்துரைத்து இல்லையா? பகவானின் கருணையா தனது முற்பிறவில் நடந்த நிகழ்ச்சிகளை தன்னுடைய நினைவில் இன்றும் இருக்கின்றன என்கிறார். இப்போ முன்னாடி அதாவது மானாகவும் அந்த மான்குட்டிகளுடைய விஷயம் பத்திலாம் சொல்றாரு இந்த இடத்துல. தனது முற்பிறப்பு நிகழ்ச்சியால் பரதர் மிகவும் எச்சரிக்கணும். ஒரு முறை அடிபட்ட பிறகு நாம நெக்ஸ்ட் டைம் போக மாட்டோம் இல்லையா? அதனால அவர் வந்து எச்சரிக்கையோடு இருந்தார். அதனால இந்த யார்கிட்டயுமே அவர் பேசாம இல்லையா, வம்பு வளர்க்காம, பாவ புண்ணியங்கள் பாவத்தை செய்யாம அப்படிப்பட்ட ஒரு நிலையில இருந்தார் ஜடபாரதர் இல்லையா? இதனால் அவர் பௌதீக உலகில் தொடர்பினை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக செவிட்டு ஊமையை போன்று இருந்தார் இல்லையா? ஸோ இப்போ ஊமையா இருந்தா நம்ம பேச தெரியாதுன்னு விட்டுருவாங்க, செவிடா இருந்தா நம்ம கேட்க தெரியாதுன்னு அவங்க விட்டுருவாங்க. ஸோ அந்த ஒரு நிலைக்கு தான் அவர் அவ்வாறு வந்து செயல்பட்டார் என்று பின்னாடி வந்து நம்ம வந்து புரிஞ்சுப்போம், படிப்போம். நம்ம இதுல சொல்ல வரும் ஸ்லோகங்கள். இயற்கை குணங்களோடு தொடர்பு மிக்க வலிமை உடையது இல்லையா? ரஜஸ் தமஸ் எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்தது ஆக்சுவலி. ஸோ லோகாயுத மனிதர்களுடன் கொண்ட மோசமான தொடர்பினை பக்தர்கள் பக்தியுடன் கொள்ள வேண்டும் இல்லையா? பக்தியுடன் ஒரு நிமிஷம்.
இயற்கை குணங்களோடு தொடர்பு கொள்ளும் மிகவும் வலிமையானது. எல்லாமே ஸ்ட்ராங் தான் இந்த நேச்சர். அதாவது காற்றும் வந்து ஸ்ட்ராங். அதே மாதிரி நீர்வீழ்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா அதுவுமே ஸ்ட்ராங். எல்லாமே இந்த இடத்துல பௌதீகமா இருந்தாலுமே அதெல்லாம் கூட வந்து இயற்கையிலே வந்து மிக்க ஆற்றலை கொண்டது என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். அதை வெல்வது என்பதும் அவ்வளவு சுலபம் கிடையாது. லோகாயுத மனிதர்கள் தொடர்பு கொண்டு மோசமான தொடர்பினை பக்தர்களோடு கொள்ளும் நற்றொடர்பின் மூலமே தவிர்த்தல் கூடும். எஸ், அதாவது நம்ம என்கேஜ்மெண்ட்டை வந்து மாத்திக்கணும் இல்லையா? நம்ம தவறான செயல்களில் இருந்தா நம்ம செயல்படாம இருக்க முடியாது இல்லையா? அந்த தவறான செயல்களில் இருந்து சரியான பாதை எதுவோ அதுல போய் நம்மளுடைய முயற்சியை நம்ம மேற்கொள்ளணும். ஓகே. மேலும் அவ்வாறு செய்யும்போது என்னன்னா தேவையற்றதெல்லாம் நம்ம கிட்ட தவிர்த்து போயிடும். இந்த குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம கிட்ட தூரமா விலகிடும். மேலும் பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பினால் ஒருவனுக்கு, அதாவது சாது சங்கா இல்லையா? ஸ்ரத்தா சாது சங்கா, ஃபர்ஸ்ட் நம்பிக்கை இருக்கணும். அதுக்கப்புறம் சாது சங்கத்தோட இணையம், அடுத்து வந்து பஜன கிரியா இல்லையா? பகவானுடைய புனித நாமங்களை சொல்றது, அனஷ்ட நிவர்த்தி, அனர்த்த நிவர்த்தி. ஓகே, அனர்த்த நிவர்த்தி வந்து நம்ம செய்யக்கூடிய தவறுகளுக்கு வந்து நிவர்த்தி. ஸோ அதுக்கான பாதை இல்லையா? நம்ம இருதயம் தூய்மையாச்சுன்னா அந்த பாதையவே கடந்து செல்லு நிக்கலாம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணுஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், சாக்கியம் இல்லையா? ஆத்ம நிவேச்சனம். ஸோ அதாவது எல்லாமே வந்து விஷ்ணுக்கானது தான். ஓகே, இதை வந்து நாம புரிஞ்சு இவ்வழியே பக்தர்களுடன் கொள்ளும் தொடர்பின் மூலம் ஒருவன் உலக தொடர்பிற்கு அப்பால் அறியாமை கடலை கடந்து வீடு பேறு பெற்று முதுமொரு கடலை அடைகிறான். ஸோ பேசிக்காவே இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னாக்கா, மனதை வந்து நாம பக்குவப்படுத்தணும். அதை பக்குவப்படுத்துறது நம்மளால பக்தி கொண்டு பக்குவப்படுத்த முடிஞ்சா ஓகே, முடியலன்னா ஆன்மீக குருவா அல்லது கிருஷ்ணனிடம் வந்து தஞ்சம் புகுதல், இதுதான் ரொம்ப முக்கியம். அடுத்து மனதை வந்து கட்டுப்பாட்டுல வைக்கணும். கட்டுப்பாட்டுல இல்லைன்னா நம்மளை வந்து எங்க வேணாலும் கொண்டு போய் விட்டுடும். அதனால கட்டுப்பாடோடு செயல்படணும்ன்றது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய முன்னுரை மனதை பற்றி. மேலும் ரகுகண மன்னர் வந்து முன்னாடி சொன்னது எல்லாமே எனக்கு ஏன்னா எல்லாமே ஹையர் கோட்ஸா சொன்னதுனால எனக்கு ஒரு பாமரனுக்கு சொல்லக்கூடிய இதுக்கு எனக்கு சொல்லணும்ன்றத வந்து கேட்கிறார். ஸோ அது அந்த அந்த விஷயத்த வந்து சமர்ப்பணம் பண்றார். மேலும் இந்த மனது சொல்லப்படி மனது வந்து இந்த இந்த உலகத்துல மாற்றங்கள் என்பது ஏற்படும். சம்மரியா சொல்றேன். மாற்றத்துக்கு உட்பட்டதான் இந்த மனித வாழ்க்கையுமே கூட. அதனால அந்த மாற்றத்தை நாம வந்து அந்த சூழலை எது உசிதமான தர்மம் என்ன என்பதை வந்து தெரிஞ்சுட்டு நாம வந்து செயல்படும். அதற்கு நாம குருனுடைய வழிநடத்தலை நாம தேடிக்கிறோம். ஸோ இத்தனையுமே வந்து சொல்லப்படும். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? ஒரே ஒரு டவுட் மாதாஜி. இது ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட்ஸ் அல்லாவது நிலத்தின் வேறுபாடுகளே ஆகணும்னு ஃபர்ஸ்ட் வருது இல்லையா? ஃபர்ஸ்ட் பேராகிராஃப்ல அப்படின்னு அந்த நிலன்றது எதை குறிக்கிறது மாதாஜி? நிலம் என்பது நம்ம சூக்ஷ்மமா எடுத்துட்டா கூட, அதாவது ஆன்மீக தளத்திலிருந்து எடுத்துட்டீங்கன்னாக்கா டைரக்டா எடுத்துட்டா உண்மையான நிலத்தை குறிக்கிறது. ஓகே, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பூமண்டலத்துல இருக்கக்கூடிய இந்த நிலங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து வெவ்வேறு விதமான நிலங்களை கொண்டதுதான். சில இடத்துல செழிப்பா, இப்ப காவிரி டெல்டாலாம் பாத்தீங்கன்னாக்கா செழிப்பான ஒரு மண்ணை கொண்டிருக்கும். அப்படின்னா அந்த மனிதனுடைய ஞானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா செழிப்பான நிலையில இருக்கும். அப்படி எடுத்தோம். ஓகே, மேலும் அந்த மனிதன் அந்த ஞானத்தின் அடிப்படையில் என்ன பண்ணுவான், அவனுடைய வாழ்க்கை முறையை வந்து எது வந்து கரெக்டான பாதை அதை வந்து அவன் தேர்ந்தெடுத்து செயல்படுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். ஓகே, இதே வந்து டைரக்டா எடுத்துட்டீங்கன்னாக்கா நிலத்தினுடைய தரம் கொண்டுதான் நம்ம வந்து வந்து ஒரு வேலையை வந்து நம்ம செயல்படுத்தணும் இல்லையா? இப்போ வந்து இந்த நஞ்சை புஞ்சை சொல்லுவாங்க இல்லையா? எது நஞ்சை வந்து நீர் நீர் வளத்தோடு இருக்கக்கூடிய நிலமா நஞ்சை என்பது? எனக்கு அது கரெக்டா தெரியாது. ஒண்ணு வந்து வானத்தையே நம்பி இருக்கக்கூடிய பூமி ஒண்ணு, இன்னொன்னு வந்து நம்ம வந்து ஏறு உழுது செய்யக்கூடிய செயல்களுக்கு வந்து எப்பொழுதுமே நீர் இருக்கக்கூடிய நிலம். ஓகே, ஸோ இப்படி இந்த வேறுபாடுகள் வந்து தெரியாது நமக்கு. ஆனா சில பேருக்கு அந்த வேறுபாடு கூட தெரியாது. ஏன்னா முழு அஜ்ஞானத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த வேறுபாடுகள் தெரியாது. எதை விதைத்தால் என்ன வரும்னு தெரியாது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஸோ இதுதான் நிலத்தினுடைய வேறுபடும் தன்மையை பற்றி நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது.
இது மனித வாழ்க்கையில இருக்கக்கூடிய வேறுபாடுகளை பற்றி நமக்கு எடுத்துரைக்கிறது. ஸோ பிரத்யேகமா நம்ம வந்து நிலத்தை பார்க்குறோம். இந்த உடலுமே வந்து ஒரு நிலம் மாதிரி தான் இல்லையா? இந்த பூமி இல்லையா? இது பூமி தான். இதுக்குள்ள ஒரு ஆத்மா கொண்டு இருக்கு. ஸோ அந்த ஜீவன் அவன் எப்பொழுதுமே அவனுடைய எண்ண ஓட்டங்கள் சரி செயல்படும் தன்மையில வந்து மாறுபட்ட நிலைகள் தான் நம்ம கொள்வான். இதை வந்து நீங்க ஒரே ஒரு வேறுபாடுன்னு நினைச்சுக்காதீங்க. நிலத்தினுடைய தரம் இல்லையா? அது என்னெல்லாம் வந்து அதுல வந்து விளைச்சல் பண்ண முடியும், எது விளைச்சல் பண்ண முடியாது எல்லாம் தெரிஞ்சுட்டு செயல்படும். மேலும் காலத்திற்கு ஏற்றவாறு இல்லையா? மழை காலத்துல பாத்தீங்கன்னாக்கா நல்லா செழிப்பா தெரியும் நிலம். நீங்க பார்த்திருக்கலாம் இல்லையா? இந்த குன்றுகள், சிறு சிறு குன்றுகள் நீங்க எப்பயாவது லாங் ஜர்னி டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா, இப்போ மே ஏப்ரல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பெரிய அந்த குன்று நிலை வந்து காடுகள் தான் இருக்காது. ஆனா அந்த இலைகள் எல்லாம் விழுந்து இல்லையா? அதாவது ரொம்ப டிரான்ஸ்பரண்டா குன்றே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? ஆனா அதே வந்து மழை காலத்துல பாத்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மரங்கள் தான் வியாபித்திருக்கும். நம்மளால குன்றையே பார்க்க முடியும் இல்லையா? இதுதான் மாறுபடும் தன்மைகள். அது போல மனம் கொண்ட இந்த ஜீவனமே வந்து மாற்றத்திற்கு உட்பட்டவன் தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த விதத்துல பார்க்கும்பொழுது இந்த நம்ம மனசை வந்து எப்படிலாம் சொல்றதோ அதன்படி நம்ம எல்லா விஷயத்திலுமே எடுத்துட்டு போகக்கூடாது. எது செய்யணுமோ அதுக்கு மட்டும்தான் நம்ம மனசனுடைய உந்துதலை எடுத்துக்கணும். எது செய்யத்தகாததோ அதை வந்து கண்டிப்பா அந்த உந்துதலை தவிர்த்து விடணும். இது ரொம்ப முக்கியம். புரிஞ்சுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. வேற ஏதாவது டவுட் இருக்கா? ஹரே கிருஷ்ணா. இல்ல மாதாஜி, நல்லாவே புரிஞ்சுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம ஸ்டார்ட் வித் ஸ்லோகா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருபேஷ கிருபா சிந்துபியவ பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर जय. हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे. Hare Krishna Mataji.